ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் கேக்குதா? ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. கேக்குதுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா? நல்ல சவுண்ட் நல்லா கேக்குதா? விக்னேஸ்வரன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே கிளியரா இருக்கு. ஆடியோ ஓகே கிளியர். ஓகே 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 ஓகே. நான் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். எல்லாரும் வெற்றிகரமா L1 வகுப்பு முடிச்சு இப்போ லெவல் 2 வகுப்பு இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்றோம். எல்லாரையும் இஸ்கான் மேங்களூர் சார்பா உங்கள் அனைவரையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன். நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் அவங்களோட அருளோடவும் பிரபுபாதர் அவர்களோட பிளெஸிங்ஸோடவும் நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ட்ரோடக்ஷன் பார்ட். அதாவது பகவத்கீதை கிளாஸஸ் நம்ம எதுக்காக அட்டன் பண்றோம் அப்படின்ற மாதிரி. நம்ம பகவத்கீதை கிளாஸஸ் அட்டன் பண்றதுனால நமக்கு எவ்வளோ நல்ல விஷயம் நடக்கும், எவ்வளோ நல்லது. அப்புறம் பகவத்கீதை பத்தி இன்னும் நல்ல நம்ம புரிஞ்சுக்கலாம் இன்னைக்கு இந்த இன்ட்ரோடக்ஷன் பார்ட்ல. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சப்போஸ் என்னோட வாய்ஸ் பிரேக் ஆச்சு இல்ல ஸ்லைடு தெரியல அப்படின்னா எனக்கு சொல்லுங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. விக்னேஸ்வரன் பிரபுஜி கொஞ்சம் அட்டெண்டன்ஸ் நோட் பண்ணிடுங்க பிரபுஜி. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து இங்க இந்த ஓகே பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. சோ இங்க என்னோட வந்து மொபைல் வெர்ஷன் மட்டும் தான் மாதாஜி. லேப்டாப் எல்லாம் என்கிட்ட இல்லைங்க. இல்ல லேப்டாப்லாம் மொபைல் வேண்டாம் வெர்ஷன். பிரபுஜி, மொபைல் மட்டும் போதும். இப்போ இந்த மீட்டிங்னு சொல்லி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நேம்ஸை மட்டும் நோட் பண்ணிடுங்க. இன்கேஸ் இப்போ கேலக்ஸி மாதாஜி பிரபுஜி உங்களோட ஃபோன் நம்பரை சாட் பாக்ஸ்ல போட்டுருங்க மாதாஜி. ஸோ ஃபோன் நம்பர் வந்தது அப்படி இந்த ஃபோன் நேம் வந்ததுன்னா அவங்களுக்கு மட்டும் நீங்க கேட்கணும். நீங்க சாட் பாக்ஸ்ல மெசேஜ் பண்ண தெரியுமா பிரபுஜி உங்களுக்கு? ஓகே மாதாஜி பண்றேன். மெசேஜ்ல நீங்க கேட்டுருங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா? நான் எண்ட்லயுமே நானுமே கேட்கிறேன். சப்போஸ் ஏதாவது ஃபோன் நேம்ஸ் இருந்துச்சுன்னா அவங்க ஃபோன் நம்பரும் நேமும் அவங்க போடணும் சாட் பாக்ஸ்ல. ஓகேவா? ஜஸ்ட் நேம்ஸை மட்டும் நோட் பண்ணிடுங்க பிரபுஜி. ஓகேவா? அவ்வளவுதான்.
ஓகே. இப்ப நம்ம உடம்பு சரியில்லை, ஒரு நமக்கு உடம்பு சரியில்லாதப்போ டாக்டர் கிட்ட போறோம். அப்ப டாக்டர் வந்து நமக்கு பிரிஸ்கிரிப்ஷன் அவர் எழுதி கொடுக்குறாரு, இந்த மாத்திரையை சாப்பிடுங்க, இவ்வளவு நாள் சாப்பிடுங்க. சாப்பிட்ட அப்புறம் நமக்கு சரியாயிடும். நம்ம எல்லாருக்குமே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். உடம்பு சரியில்லாம போச்சு, உதாரணத்துக்கு ஃபீவரு, கோல்டு காஃப் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போச்சுன்னா நம்ம படுத்த படுக்கையில தான் இருப்போம். 4 நாள் 5 நாள் கூட அப்படி இருந்திருக்கோம். ரொம்ப கஷ்டப்படுவோம். டாக்டர்கிட்ட போயிட்டு மருந்து சாப்பிடுவோம். மறுபடியும் ஃபீவர், ஹை ஃபீவர்னா நம்மளால எஞ்சி நடக்க கூட முடியாது. படுத்தே இருக்கணும்னு தான் தோணும். சாப்பிட கூட முடியாது. ஏதாவது கஞ்சி ஏதாவது யாராவது வச்சு கொடுக்க மாட்டாங்களா, அதை சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டுட்டு எப்பண்டா சரியாகும் அப்படின்ட்டு தான் இருக்கும் நம்மளோட மனநிலை. அதே மாதிரிதான் இங்க வந்து பகவான் எப்படி, நீங்க அப்போ நமக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம கிடைச்சா போதும், நமக்கு மருந்து கிடைச்சா போதும், சாப்பிட்டுட்டு பழையபடி உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்குவோம். எப்போ வேண்டுவோம்? நமக்கு உடம்பு சரியில்லாத பொண்ணான். அப்போ நமக்கு வந்து டாக்டர் கொடுக்குற மருந்து ஒழுங்கா சாப்பிட்டுட்டு நான் ஆரோக்கியமா மறுபடியும் நான் எப்போ என்னோட ரொட்டீன் வேலையை நான் செய்வேன் அப்படின்னு ஒரு இது இருக்கும் நமக்கு, இல்லையா? அதே மாதிரி இப்ப அடுத்த ஸ்லைட் போடுறப்போ உங்களுக்கு புரியும். இந்த பகவத்கீதை வந்து பகவான் வந்து நம்ம சாப்டர் 15th 16th கூட நம்ம பார்த்திருக்கோம். ஔஷதமா இருக்கிறது நான் தான். ஔஷதம்னா மருந்து. இங்க பாருங்க, ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் அப்படின்ற மருந்த நம்ம டெய்லியுமே எடுத்துக்கணும் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. சோ இந்த பகவத்கீதை என்னது அப்படின்னா, நம்ம எல்லாருமே மனசு சில சமயம் உடம்பு நல்லா இருக்கும். இப்ப அர்ஜுனனுக்கும் உடம்பு நல்லா இருக்கு, அவன் ஆப்போசிட்ல அவனோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இவங்க எல்லாரையும் நான் சண்டை போட்டு இவங்க எல்லாரையும் கொன்னுட்டு நான் என்னத்த சந்தோஷத்தை அனுபவிக்க போறேன் அப்படின்னு அவன் மனசு வீக்கா போயிடுச்சு. சோ பகவத்கீதை எதுக்கு அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு நம்ம மனசு சில சமயம் நல்லாதான் இருப்போம், உடம்பு நல்லா இருக்கும். ஆனா மனசு வந்து சரியா இல்லைன்னா நம்ம சாப்பிட மாட்டோம். வேண்டாம், எனக்கு சாப்பாடு வேண்டான்னு முதல்ல கை வைக்கிறது சாப்பாடு தான். அப்படி மனசு சரியில்லைனாலும் சரி, உடம்பு சரியில்லைனாலும் சரி, இந்த மருந்தா இருக்கிறது இந்த பகவத்கீதை. அதனால நம்ம பகவத்கீதை அப்புறம் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரமும் நமக்கு வந்து ஒரு மருந்து மாரி. அத வந்து நம்ம லைஃப் லாங் நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா, எப்படி ஒரு டாக்டர் கொடுக்குற மருந்து சாப்பிட்டா நம்ம உடம்பு சரியாயிடுமோ, அதே மாதிரி இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை நல்லா ஜபிக்க ஜபிக்க ஜபிக்க, அப்புறம் பகவத்கீதையில பகவான் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம மனசு நல்லா இருக்கும். நல்லபடியா பக்தியும் பண்ணுவோம், நம்ம பகவானோட உலகத்தையும் அடைவோம். சோ அதனால எப்படி டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் டாக்டர் சொல்றதை அப்படியே கேட்கிறோம் இல்லையா, அதே மாதிரி பகவான் சொல்றதையும் நம்ம அப்படியே கேட்டு பக்தி பண்ணணும். அதுக்கு தான் அந்த ஸ்லைட் போட்டிருக்காங்க. பகவத்கீதையில் குறிப்பிட்டுள்ளபடியே புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீ பகவான் உவாச்ச, நிறைய பாத்தீங்கன்னா பகவான் உவாச்சன்னா வரும். ஒரே ஒரு ஸ்லோகம் தான் திருதராஷ்டிரர் சொல்லியிருப்பாரு. அந்த கணக்கெல்லாம் இருக்கு, அது நாங்க குரூப்ல போடுறோம். 400 சம்திங் 474 சம்திங். இவரு யாரு, அர்ஜுனர் வந்து அர்ஜுன வாட்ச அப்படின்லாம் வரும்ல. மற்றபடி 500 சம்திங் பகவான் தான் பேசியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ரீ பகவான் வாட்ச அப்படின்ட்டு தான் வரும். அந்த 700 ஸ்லோகாஸ் கணக்குல சொல்றேன். சோ இங்க பகவத்கீதைய பொறுத்த வரைக்கும் பகவான் கிருஷ்ணரை வந்து நம்ம பகவானாவே நம்ம பாக்குறோம். இப்ப ராமாவதாரத்துல பகவானாலாம் இல்ல, பகவான் வந்து ஒரு மனுஷனா எப்படி ஒருத்தன் மனுஷ பிறவி எடுத்துட்டோம்னா எப்படி தர்மத்தோட வாழ்றது அப்படியே வாழ்ந்து காமிச்சாரு. ராமாவதாரத்துல அவர் பகவான் இல்ல, மனுஷனாதான் வாழ்ந்து காமிச்சாரு. ஆனா கிருஷ்ண அவதாரத்துல அப்படி இல்ல, பகவான் கிருஷ்ணர் வந்து பகவான் மனுஷ உருவத்துல இருந்தாங்க. ஆனா பகவான், ஏன்னா ஒரு அரக்கி ஒரு பால் கொடுக்க வந்தவள சும்மா பால் குடிச்சா யாராவது செத்து போவாங்களா? அவர் வந்து பகவான், எந்தவித ஆயுதமும் இல்லாம எல்லா ராட்சசிங்களை வதம் செஞ்சாங்க. இது யாரால முடியும்? இது பகவான். கோவர்தன மலைய சுண்டு வரலால தூக்க முடியுமா யாராச்சும்? தூக்க முடியாது. அது ஏன்னா அது கிருஷ்ணர் வந்து பகவான். அதனால கிருஷ்ணர் வந்து பகவானா இருக்கிறதுனாலதான் இவ்வளவும் சாத்தியமாச்சு. சோ பகவத்கீதையில பகவான் என்னெல்லாம் சொல்றாங்களோ அதை நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். கிருஷ்ணர் வந்து பகவான் தான். இது நம்ம எல்லாருமே பக்தர்களுக்கு வந்து எந்த சந்தேகமுமே வராது. அதுவும் நம்ம புண்ணிய பூமியில இருக்கோம், நமக்கு டிஃபால்ட்டாவே நமக்கு வந்து பக்தி எல்லாருக்குமே உண்டு. ஆனா அதையும் மீறி ப்ரூஃப்னு நிறைய பேர் கேட்கறவங்க இருக்காங்க. ஏன்னா நம்மளோட பாடத்திட்டமும் பாத்தீங்கன்னா என்டையரா மாறிடுச்சு. இந்த பிரிட்டிஷ் ரூலர்ஸ் அவங்க எல்லாம் வந்துட்டு அப்புறம்
ஃபுல்லாவே மாறிடுச்சு. ஸோ எல்லாத்துக்கும் நம்ம ப்ரூஃப் கேட்கணும், லாஜிக் பார்க்கணும் அப்படின்ட்டு நம்ம மைண்ட் அப்படியே இது பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்காகத்தான் பகவான் கிருஷ்ணர் தான் பகவான்னு எந்தெந்த வேதங்கள்ல கூறப்பட்டிருக்குன்னா, பகவத்கீதையிலேயே பகவான் சொல்லியிருக்காங்க, பகவான் தான் அது, கிருஷ்ணர் வந்து பகவான். அப்புறம் பாகவதம்ல கிருஷ்ணர் தான் பகவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பத்ம புராணம் சிவபெருமான் வந்து பார்வதி தேவிக்கு சொல்றாங்க இல்லையா? நம்ம கீதை மகாத்மியம் போட்டுட்டே வந்தோம் நம்ம லெவல் 1 படிக்கிறப்போ. சோ உங்களுக்கு நிறைய டைம் இருக்குன்னா அந்த மகாத்மியமா நல்லா வாசிங்க. அது படிக்க படிக்க உங்களுக்கு பகவத்கீதை பத்தி இன்னும் நல்ல உணர்தல் இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு சாப்டருக்கும் ஒரு ஒரு ஸ்டோரினா ஸ்டோரியில நிஜமாலே நடந்த விஷயம். ஒரு நம்ம இது பகவத்கீதையில ஒரு ஒரு சாப்டர்ல இருக்கிற ஸ்லோகம் வாசிக்கிறதுனால எவ்வளவு பலன்கள் இருக்கு அப்படின்னு சிவபெருமான் பார்வதி தேவிக்கு சொல்லியிருக்காங்க. அதுதான் பத்ம புராணம். பிரம்ம சம்ஹிதை இது வந்து லெவல் 3ல நம்ம படிப்போம், பிரம்ம சம்ஹிதைன்னு. இன்னும் நிறைய இந்த 4 சாஸ்திரம்னு இல்ல, இன்னும் நிறைய சாஸ்திரங்கள்ல கூட பகவான் கிருஷ்ணர் தான் பகவான், கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம எல்லா உயிர்வாளிகளும் இப்ப உலகத்துல, இந்த ஜட உலகத்துல நம்ம எல்லாரும் உயிர்வாளிகள் இல்லையா? ஒரே ஒரு நிமிஷம். இப்ப பாத்தீங்கன்னா அஞ்சு 5 வகையில நம்ம பகவான் கிருஷ்ணரோட நம்ம ஒரு கான்டாக்ட்ல இருக்கலாம். 5 வகையான பாவம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பக்த பாவம். அதாவது பகவான் கிருஷ்ணருக்கு நான் வந்து பகவான் கிருஷ்ணரை நல்லபடியா கும்பிடுவேன் அப்படின்ட்டு இந்த பக்தரோட பாவத்துல இருக்கிறது. இப்ப பிரகலாத மகாராஜர் ஒரு பக்தர் பாவத்துலதான் பகவான கும்பிட்டாங்க. அடுத்தது தொண்டு செய்யும் பக்தர், தாசிய பாவம், தாசிய பக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஆஞ்சநேய சுவாமி வந்து ராமரை வந்து நான் வந்து உங்களுக்கு நான் வந்து சேவை செய்வேன், சேவை செஞ்சே நான் உங்களுக்கு பக்தி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி சில பக்தர்கள் இருப்பாங்க, நான் வந்து பகவானுக்கு சேவை செஞ்சு அது மூலியமா நான் பகவானோட உலகத்தை அடையிறேன் அப்படின்ட்டு. சக்கிய பாவம் அடுத்தது நண்பராக பக்தர். இது யாருன்னா எக்ஸாம்பிளுக்கு அர்ஜுனரை சொல்லலாம். அவங்க பாத்தீங்கன்னா இப்பவுமே மெட்டீரியல் வேர்ல்டுலயுமே பாத்தீங்கன்னா சில பேர் ஐயப்பன், நான் 2 நாள் முன்னாடி கூட சொன்னேன் இல்லையா, ஐயப்ப சுவாமி மேல ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். சில பேர் ஐயப்ப சுவாமி தீவிர பக்தர்களா இருப்பாங்க, சில பேர் ஆஞ்சநேய சுவாமி மேல தீவிர பக்தர்களா இருப்பாங்க. அந்த மாதிரி மெட்டீரியல் வேர்ல்டுல பாத்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி பசங்கள்லாம் வந்து பால் கணேஷ், லிட்டில் கிருஷ்ணா அவங்க கூட எல்லாம் ஒரு தனி அட்டாச்மெண்ட் வச்சிருப்பாங்க. அதே அவங்க யூத்துக்கு டீனேஜ்ல இருக்கிறப்போ பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கிட்ட அப்படியே கம்யூனிகேஷன் நாங்க எல்லாருமே சொல்றது அதுதான், நம்ம பகவான் கிட்ட கம்யூனிகேஷன் வச்சுக்கிட்டே இருக்கணும். எப்படி நம்ம மனுஷங்க கூட ஒரு கம்யூனிகேஷன்ல இருக்கோமோ அதே மாதிரி பகவான் கிட்டயும் நம்ம கம்யூனிகேஷன்ல இருக்கணும். இந்த நண்பராக பக்தர் வந்து எக்ஸாம்பிள் அர்ஜுனர் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பஞ்ச பாண்டவர்கள் எல்லாருமே பகவான் கிட்ட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப், நல்ல ஒரு பக்தி தொண்டு செஞ்சுக்கிட்டு வருவாங்க. ஆனா அர்ஜுனர் வந்து ரொம்ப க்ளோஸ். 2 பேரும் ஒரு சின்ன வயசுல இருந்தே ஒன்னா வளர்ந்து தனியா 2 பேரும் சேர்ந்து கலாட்டா பண்றது அந்த மாதிரி எல்லாமே உண்டு. சோ எல்லாமே இப்ப எல்லா விஷயத்தையும் நம்ம அப்பா அம்மா கிட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டோம், ஆனா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம ஷேர் பண்ணிக்குவோம் இல்லையா? சோ அந்த மாதிரி இப்பவும் மெட்டீரியல் வேர்ல்டுல பாத்தீங்கன்னா கிருஷ்ணா இதை பார்த்து கூட, இன்னைக்கு எனக்கு ப்ராஜெக்ட் இருக்கு, இன்னைக்கு எனக்கு பிரசன்டேஷன் இருக்கு, கிருஷ்ணா என்ன பண்ணுவே எனக்கு தெரியாது, நான் நல்லா பண்ணி, அந்த மாதிரி எப்படி நம்ம ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுவோமோ அந்த பாவத்துல பகவானையுமே ட்ரீட் பண்றது. இது இப்படிலாம் பண்ணலாமான்னா தாராளமா பண்ணலாம், பகவானுக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விருந்தாவனம்ல கோபர்கள் அப்படிதான் இருந்தாங்க இல்லையா? கோபர்கள்லாம் வந்து என்ன விளையாட்டு விளையாடணும், இந்த குனிஞ்சு அந்த குதிரை ஏறுறதா, பச்சை குதிரை தாண்டது, அதெல்லாம் பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை தான் எப்போ, ஏன்னா கிருஷ்ணர் நல்லா குண்டுன்னு இருப்பாரு. குனிடா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் தாண்டி விளையாடுவாங்க. கிருஷ்ணர் எல்லாத்துலயும், நேத்திக்குமே நான் சொன்னேன் இல்லையா, எல்லாத்துலயும் தோத்து போவாரு. அதுல கலாட்டா பண்ணி சிரிச்சுக்கிட்டு எப்ப பாரு நல்லா ஜாலியா இருப்பாங்க. கிருஷ்ணருக்கு அது ரொம்ப பிடிக்கும். சோ நண்பராக, அதாவது சக்கிய பக்தி அந்த விதத்திலயும் சில பேர் வந்து பக்தி பண்ணுவாங்க. அடுத்தது வாத்சல்ய பாவம்னு சொல்லிட்டு, இப்ப யசோதா மாதா அப்புறம் தேவகி மாதா அவங்க எல்லாம் வந்து கிருஷ்ணரை குழந்தையா தானே பாவிச்சாங்க. அதே மாதிரி இப்பவும் பாத்தீங்கன்னா மெட்டீரியல் வேர்ல்டுல இப்ப ஏதோ ஒரு குழந்தை நம்ம பசங்களோட சேர்ந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வராங்கன்னா அவங்க நேம் தெரியும். இப்ப திடீர்னு ஏதோ கோயிலுக்கு போறோம், ஏதோ ஒரு குழந்தைய
பாக்குறோம், டே கண்ணா இங்க வாடா அப்படின்னு தானே சொல்லி கூப்பிடுறோம். யாருக்குமே ஒரு சின்ன குழந்தைன்னா அந்த குழந்தைய கிருஷ்ணரோட தான் நம்ம கம்பேர் பண்ணுவோம். டே நரசிம்மா வாடா அப்படின்லாம் கூப்பிட மாட்டோம் இல்லையா? டே கண்ணா வாடா அப்படின்னு தான் கூப்பிடுவோம். ஏன்னா அந்த ஒரு இது இயற்கையாவே இருக்கு. இப்ப சில பேருக்கு வந்து பகவானை வந்து குழந்தையாவே ட்ரீட் பண்ணுவாங்க. அவங்க வீட்லயும் பாத்தீங்கன்னா விக்கிரகங்கள்லாம் வச்சிருப்பாங்க, குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. நம்ம வீட்டுல ஒரு குழந்தை இருந்தா எப்படி நம்ம அதை டேக் கேர் பண்ணுவோம், அந்த மாதிரி அவங்க டேக் கேர் பண்ணுவாங்க. இப்ப விருந்தாவனத்தை அதை லிட்டரலா நீங்க பாக்கலாம். விருந்தாவனத்துல இல்ல இங்க கூட இருக்கலாம். ஆனா விருந்தாவனத்துல இருக்கிறதா நான் வந்து நிறைய பிரபுஜி சொல்றத கேட்டிருக்கேன். அதை வச்சு சொல்றேன். அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராலர்ல நம்ம குழந்தைங்களை வச்சு வாக்கிங் எல்லாம் கூட்டு போவோம்ல, அந்த மாதிரி சின்ன பேபி கோபால், லட்டு கோபால்னு சொல்லப்படுற அந்த கண்ணன், குழந்தை கண்ணனை ஸ்ட்ராலர்ல வச்சு பேசிக்கிட்டே போவாங்க. நம்ம எப்படி குழந்தைகிட்ட பேசிக்கிட்டே போவோம், அந்த மாதிரி பேசிக்கிட்டே போவாங்க அவனோட கோயிலுக்கே. இந்த மாதிரி பாங்கிய பிஹாரி கோயிலுக்கு வந்துட்டான், வாடா போ, வாடா கண்ணா போயிட்டு வரலாம், ஒரு ஒரு பேர் வேற வச்சிருப்பாங்க அந்த அவங்கவுங்க வீட்டு கிருஷ்ணருக்கு. சோ இது என்ன பாவம்னா வாத்சல்ய பாவம். அவங்க அப்படியே லைஃப் லாங் அதை கண்டினியூ பண்ணி அப்படியே பக்தி செஞ்சு அவங்க கிருஷ்ணரோட உலகத்தை அடைவாங்க. இன்னொன்னு இந்த 5 வகையான பாவங்கள், இப்ப ராதா ராணி அப்புறம் கோபியர்கள் அவங்க எல்லாம் குழந்தை கண்ணனாலாம் அவங்க இமேஜின் பண்ணல. கிருஷ்ணர் எனக்கு ஹஸ்பண்டு அந்த மாதிரி. இப்ப ஆண்டாள் அவங்களும் அப்படிதானே, கிருஷ்ணர் எனக்கு என்னோட ஹஸ்பண்டா கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லி அவங்க விரதம்லாம் இருக்கிறாங்க. கோபியர்கள் கூட காத்தியாயினி விரதம்லாம் இருக்காங்க இல்லையா? ராதாராணி எந்த எந்த அளவுக்கு ஒரு பிரேம பாவம், அதுதான் அந்த 5th காதலராக துணைவியராக பக்தர். சோ இந்த 5 வகையா இருக்கிற இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்வாளிகளும் பகவான் கிட்ட அந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படின்ட்டு சொல்லி பிரபுபாதர் அவர்கள் சொல்றாங்க. கோடிக்கணக்கான ஜீவராசி உள்ள போதிலும் ஒவ்வொரு ஜீவனும் பகவானுடன் ஒரு குறிப்பிட்ட உறவை கொண்டுள்ளான். சோ இந்த 5 வகையான ரசத்துல ஏதோ ஒரு ரசத்துல நம்ம பகவான் கிருஷ்ணரோட கனெக்ட் ஆயிருக்கோம். இந்த நிலையத்தான் ஸ்வரூபம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்ப அது எந்த பாவத்துல நம்ம கிருஷ்ணரோட கனெக்ட் ஆகுறோம் அப்படின்றத நம்ம தான் கண்டுபிடிக்கணும். ஒன்ஸ் அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா அப்ப வரும் பாருங்க பக்தி. அந்த பக்தி தொண்டு மூலம் நம்ம அந்த பாவத்துக்கு நம்ம புத்துயிர் அளிக்க முடியும் அப்படின்ட்டு பிரபுபாதர் அவர்கள் சொல்றாங்க. சோ அந்த பாவம் நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும் நமக்கு. சோ அது மூலியமா நம்ம பக்தி தொண்டு செய்யறது. ஓகேங்களா? எந்த பாவமா வேணாலும் இருக்கலாம். வாத்சல்ய பாவம், வாத்சல்ய பாவம்னா ஃபர்ஸ்ட் வந்து பக்த பாவம், அடுத்தது வந்து தாசிய பாவம். உதாரணத்துக்கு ஆஞ்சநேயர் பக்த பாவம், பக்த பிரகலாதர், அப்புறம் யாரெல்லாம் கடவுளா நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே அந்த பக்த பாவத்துல வருவாங்க. நண்பராக பக்தர், அதாவது சக்கிய பாவம். அது வந்து எக்ஸாம்பிள், நீங்க எக்ஸாம்பிள் வச்சு நினைச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். நண்பராக பக்தர் அதாவது அர்ஜுனர், சக்கிய பாவம். அடுத்தது வாத்சல்யம், அப்பா அம்மாவா என் குழந்தை, கிருஷ்ணர் வந்து என் குழந்தை அப்படின்ட்டு. இப்ப நிறைய பேர் பாருங்க, குழந்தைகள் இல்லாதவங்க கூட கிருஷ்ணரை குழந்தையா எடுத்துக்கிட்டு அவங்க லைஃப நல்லா ஹாப்பியா அந்த குழந்தை கண்ணன் கூட விளையாடிக்கிட்டு எடுத்துக்கிட்டு அப்படியே பக்தி பண்றாங்க. கிருஷ்ணா அப்படின்ற ஒரு வேர்டு வந்து சொல்றது கூட சில பேருக்கு வராது. இப்போ ஃபாரினர்ஸ்ல அதுல சொல்றாங்க, சில சைனீஸ் அவங்க எல்லாம் சொல்றாங்க, எங்களுக்கு கிருஷ்ணா அப்படின்ற வேர்டு கூட எங்களுக்கு வாயில நுழைய மாட்டேங்குது. இந்தியன்ஸ் எல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க, எவ்வளவு அழகா அவங்க கிருஷ்ணா கிருஷ்ணா எல்லாம் சொல்றாங்க அப்படின்ட்டு. சோ இந்த வாத்சல்ய பாவம் இருக்கு இல்லைங்களா? சோ அந்த எந்த பாவமா வேணாலும் இருக்கட்டும், கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படி சொன்னாலே நம்ம அவனோட உலகத்துக்கு போயிடலாம். அப்புறம் காதலராக துணைவியராக ராதாராணி நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ராதாராணி, அதுக்கப்புறம் கோபியர்கள் எல்லாருமே. சோ இதுல எதுல நீங்க கனெக்ட் ஆகுறீங்க நீங்க தான் கண்டுபிடிக்கணும். அது மூலியமா நம்ம பக்தி தொண்டை ஆரம்பிச்சு அப்படியே கொண்டு போலாம் அழகா. இப்ப வாழ்க்கைக்கான பாடம் என்ன அப்படின்னா, நம்ம பக்தி தொண்டு இந்த 5 பாவத்திலயுமே நம்ம பக்தி தொண்டு செய்ய முடியும். அது எந்த பாவம்ன்றது நம்ம கண்டுபிடிக்கணும். செய்து பகவானிடம் நமக்குள்ள உறவை புதுப்பித்துக் கொள்வோம். இப்ப ஒரு மாசம் ஃபுல்லா நம்ம ட்ரெயின்ல போறோம், நம்ம மாசம் பாஸ் வாங்கிடுவோம் இல்லையா? அது ரெனியூ பண்ணுவோம், அது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான், அதுக்கப்புறம் ரெனியூ பண்றோம்ல. அதே மாதிரிதான் நம்ம எல்லாருமே பக்தி பண்ணுவோம், நடுவுல தடங்கள் வரும், அது அப்படியே விட்டுருவோம் சில சமயம். அதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம ஸ்டார்ட் பண்ண நம்மளால இருக்க முடியாது, திரும்பவும் கண்டினியூ பண்ணணும்னு ஆண்டவனும் விடமாட்டான். நம்ம கொஞ்ச நாள் கிருஷ்ண பக்தி பண்ணி விட்டு பாருங்க, கிருஷ்ணர் நம்மளை தேடி வந்துருவார் ஏதோ ஒரு ஃபார்ம்ல. சோ நம்ம புதுப்பிச்சுக்கணும் நம்ம பக்தி தொண்டை. அதுதான் மனித நமக்கு மனுஷ பிறவி கொடுத்ததுக்கான அர்த்தமே அதுதான், நம்ம பக்தி பண்றதுக்கு தான்.
அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். முதன்மையான பக்தி தொண்டு ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜபிப்பது. ஏன்னா நம்ம கலியுகத்துல இருக்கோம். சோ ஹரே கிருஷ்ண மகாமந்திரம், அதுக்கு எந்த ஒரு இதுவும் நீங்க குளிச்சிருக்கணும், நீங்க சுத்தபத்தமா இருக்கணும், நீங்க இந்த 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 திசையை நோக்கி தான் உட்கார்ந்துருக்கணும், நீங்க இந்த திசையை நோக்கி நெய் விளக்கு ஏத்தணும், எதுவுமே இல்ல. நீங்க பாட்டுக்கு எவ்வளவு முடியுதோ சொல்லிக்கிட்டே இருங்க. எப்ப வேணாலும் சொல்லலாம், எங்க வேணாலும் சொல்லலாம். பாத்ரூம்குள்ள வச்சு கூட சொல்லலாம். பாத்ரூம்குள்ள எத்தனை பேர் வழுக்கி விழுந்து இறந்து போறவங்க இருக்காங்க இல்லையா? சோ ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் எப்பவுமே நம்ம ஜபிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அந்த ப்ரொடெக்ஷனுக்குள்ள இருப்போம் நம்ம. அதனால அதுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது, நம்ம எப்ப வேணாலும் சொல்லலாம். சோ அதுதான் முதன்மையான பக்தி தொண்டுன்னு சொல்றாங்க. நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கோம் வைங்க, அதுதான் நம்ம பக்தி தொண்டுல செய்யற ஃபர்ஸ்ட் இதே. அதுதான் உண்மை முக்கியமான விஷயமே அதுதான். தயவு செய்து அனைவரும் ஜபம் செய்யுங்கள். பிரபுபாதர் பாருங்க எவ்வளோ நம்ம எல்லாரையும் ரெக்வெஸ்ட் பண்ணி கேக்குறாங்க, எல்லாரும் தயவு செஞ்சு செய்யுங்க அப்படின்னு. துன்பத்திற்கு தீர்வு தேடும் கேள்வி பிரம்ம சூத்திரத்தில், அதாவது இந்த பிரம்ம சம்ஹிதை அதெல்லாம் படிப்போம் இல்லையா? அதுல அதாத்தோ பிரம்ம ஜிங்யாசா, ஜிக்யாசா அப்படின்னா நமக்கு ஏன் கஷ்டம் வருது அப்படின்ற கேள்வி நமக்கு வரணும். அந்த கேள்விக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே பகவத்கீதையில இருக்கு. நானும் அவனும் ஒன்னாதான் படிச்சேன், எனக்கு வேலை கிடைச்சிருக்கு, அவனுக்கு வேலை கிடைக்கல. நான் சரி 2 பேரும் வேலைக்கு போறோம். நான் அவனை விட நல்ல மார்க் எடுத்திருக்கேன், ஆனா அவனுக்கு நல்லா சம்பாதிக்கிறான், எனக்கு இவ்வளவுதான் சம்பாத்தியம் இருக்கு. இந்த எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவனுக்கு கல்யாணம் ஆகல. எனக்கு குழந்தை இருக்கு, எனக்கு குழந்தை இல்ல, அவனுக்கு குழந்தை இருக்கு. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நம்ம எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அந்த கேள்விக்கான விடைகள் எல்லாமே பகவத்கீதையில இருக்கு. பகவத்கீதை லெவல் 1 படிச்சு முடிச்சுட்டு உடனே அந்த ரியலைசேஷன் கண்டிப்பா வராது. அப்படியே நீங்க படிச்சுக்கிட்டு வர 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 கண்டிப்பா பகவான் புரிய வைப்பாரு, இது சத்தியம். ஏன்னா நாங்க வருஷக்கணக்கா படிச்சுட்டு வரோம், எங்களுக்கு நிறைய ரியலைசேஷன்ஸ் பகவான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கும் பாரபட்சம்லாம் கிடையாது, எல்லாருக்கும் பகவான் கண்டிப்பா சொல்லி கொடுப்பாங்க. ஓகேங்களா? சோ நமக்குள்ள இருக்கிற கேள்விகளுக்கான எல்லா விடைகளும் கண்டிப்பா பகவத்கீதையில இருக்கு. நீங்க கிளாஸஸ் அட்டன் பண்ண அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல நீங்களே படிப்பீங்க. இப்ப பக்தி விருக்ஷாலெல்லாம் நாங்க படிக்க வைப்போம். அப்போ உங்களுக்கே புரியும், இன்னும் நல்லா புரியும். உங்களுக்கு டீச்சிங் கொடுக்குறப்போ அப்பந்தான் இன்னும் நல்லா புரியும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம ஜஸ்ட் ஸ்ரவணம் தான் பண்றோம் இல்லையா? நம்மளை டீச் பண்ண சொல்றப்பதான் நம்ம படிப்போம், ப்ரிப்பேர் பண்ணாம வரமாட்டோம் இல்லையா? படிக்கிறப்பதான் ஓ இப்படியா அப்படியா அப்படின்றதெல்லாம் புரிய வரும். அப்ப நமக்கு அந்த ரியலைசேஷன் எல்லாமே வரும். ஓ அதனாலதான் எனக்கு இந்த கஷ்டமா, ஓகே அப்படின்ற அந்த ரியலைசேஷனும் வரும். இப்போ பகவத்கீதையில பகவான் நமக்கு இந்த 5 விஷயத்த பத்தி டீடைல்டா சொல்லுவாங்க. இது சொல்றது மூலியமாவும் நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுப்போம். ஃபர்ஸ்ட் முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர், பகவான் கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள் அப்படின்ற கிளாரிட்டி நமக்கு ஃபர்ஸ்ட் வரும் பகவத்கீதை நம்ம படிக்க. அதுக்கப்புறம் அல்டிமேட் கண்ட்ரோலர் யாருன்னா பகவான் கிருஷ்ணர் தான். அல்டிமேட்டா இந்த இதை டிசைன் பண்றது யாருன்னா அவர் தான். இந்த ஜட உலகத்தை கிரியேட் பண்ணதும் அவர் தான். நிறைய உலகங்கள் இருக்கு, அது எல்லாத்தையும் கிரியேட் பண்றதும் அவர் தான். சோ அத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுப்போம். அப்புறம் உயிர்வாழி, நம்ம எல்லாருமே உயிர்வாளிகள் இல்லையா? நம்ம மனுஷ பிறவியில இருக்கோம், ஆனா அனிமல்ஸ் பிறவி, இன்னும் நிறைய பிறவிகள் இருக்கு. அதை பத்தி எல்லாமும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். நமக்கு ஏன் அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? நமக்கு ஏன் ஒரு ஆள் சத்துவ குணத்திலே இருந்து செயல்கள்லாம் செஞ்சு இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அடுத்த ஜென்மத்துல அவங்க ஆன்மீக உலகத்துல இருப்பாங்க. இல்ல இங்க இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கு வராங்க அப்படின்னாலும் யாரெல்லாம் இக்னோரன்ஸ்ல இருக்காங்களோ அவங்கள காப்பாத்துறதுக்கு, அவங்கள வெளியே எடுக்கிறதுக்கு. இப்ப நம்ம உதாரணத்துக்கு பிரபுபாதர் அவர்கள், அவங்களாம் பாவம் செஞ்சு இங்க வரல, அவங்களுக்கு ஏன் மனுஷ பிறவி கொடுத்துருக்குன்னா நிறைய பேர் அந்த இக்னோரன்ஸ்ல இருக்கிறவங்கள காப்பாத்தி கொண்டு வர்றதுக்காக ஒரு குருவா கூட அவங்க ஜட உலகத்துக்கு வருவாங்க திரும்ப. சோ உயிர்வாழி நம்ம ஏன் மனுஷ பிறவி நமக்கு ஏன் கிடைக்குது? மனுஷ பிறவி கிடைச்சும் பிசிக்கலி சேலஞ்சா எத்தனை பேர் இருக்காங்க, மென்டலி சேலஞ்சா எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள ஏன் அப்படி இருக்காங்க? கண்ணு தெரியாம எத்தனை பேர் இருக்காங்க, காது கேட்காம எத்தனை பேர் இருக்காங்க, வாய் பேச முடியாம எத்தனை பேர் இருக்கு? இதெல்லாம் ஏன்? இதெல்லாமே இதை எல்லாத்தையும் பத்தியுமே நம்ம பகவத்கீதையில தெரிஞ்சுக்கலாம். பிரகிருதி, அதாவது இயற்கை, ஜட இயற்கைன்னு வர்றப்போ எல்லாமே எல்லா சோர்சஸுமே வரும். மலைகள், ஆறுகள், அப்புறம் மழை பெய்யுது, ஒரு குறிப்பிட்ட நம்ம இந்தியாவே எடுத்துக்கிட்டோம்னா
ஒரு ஊர்ல இருக்கிற கிளைமேட் மாதிரி இன்னொரு ஊர்ல கிடையாது. அது ஏன்? இது எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கலாம். பகவான் அப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க. காலம் காலமா நான் தான் இருக்கேன்ட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா பகவான். சோ காலத்துக்கு எப்பேற்பட்ட சக்தி அது எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்தது கர்மா செயல்கள். நம்ம எல்லாரும் ஒரு எந்தெந்த குணத்துல இருந்தோம் அப்படின்னா என்னென்ன மாதிரி செயல்கள் செய்வோம். சோ இத பத்தியும் டீடைல்டா பகவத்கீதையில பகவான் சொல்லியிருப்பாங்க. சோ இந்த 5 விஷயங்களை நம்ம ஒரு அளவுக்கு இப்ப ஃபர்ஸ்ட் லெவல் 1 முடிச்சுட்டு லெவல் 2 முடிச்சுட்டா எனக்கு ஃபுல் பகவத்கீதையே எனக்கு தெரிஞ்சிரும் அப்படி இல்ல. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம புரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா திரும்ப திரும்ப நம்ம கண்டிப்பா லெவல் 1 நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப நீங்க லெவல் 2 முடிச்சிருவீங்க. அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்ல நீங்க முடிச்சிருவீங்க. அப்புறம் லெவல் 3 படிப்பீங்க. லெவல் 3 படிக்கிறப்பவும் மறுபடியும் லெவல் 1க்கு நீங்க வரலாம். எத்தனை தடவை வேணாலும் லெவல் 1 படிக்கலாம். ஏன்னா அது 18 டேஸ் தான் இல்லையா. சோ அப்படி படிக்கிறது மூலியமா அப்புறம் நீங்களே ஒரு குரூப்பா ஃபார்ம் பண்ணி நான் படிக்கிறேன் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நான் படிக்கிறேன் படிக்கிறப்போ இன்னும் நல்ல புரிதல் இருக்கும். ஓகேங்களா. இப்ப அடுத்த ஸ்லைடு. இது லெவல் 2ல நம்ம டீடைலா பார்க்க போறோம் அப்படின்ற மாதிரி இந்த ஸ்லைட்ல இருக்கு. இப்ப நம்ம பார்த்ததுதான் இங்க கண்ணோட்டம் அப்படின்ட்டு போட்டிருக்கு. இப்ப பரமபூரண உண்மைய நம்ம 3 விதமா நம்ம பார்க்கலாம். அதாவது அருவ பிரம்மன்னா என்னன்னா சில பேருக்கு வந்து பகவான் அப்படியே ஜபம் பண்றப்ப நான் பகவானை நினைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சில பேர் இருப்பாங்க. பரமாத்மான்றது நம்ம எல்லார் மனசுக்குள்ளேயும் பகவான் இருக்காங்க. அந்தர்யாமின்னு சொல்லக்கூடிய பரமாத்மா அந்தர்யாமி எல்லாம் ஒண்ணுதான். இந்த பிக்சர்ஸ் எல்லாமும் கூட நம்ம பார்த்தோம் இல்லையா சாப்டர் 15ல. ஒரு உடம்பு இருக்குன்னா அதுல ஜீவாத்மாவா ஒரு சின்ன பிக்சர் போட்டிருந்தது. அப்புறம் பகவானோட போட்டோ போட்டிருந்தது. சோ ஜீவா நம்ம உடம்புக்குள்ள ஆத்மா இருக்கு ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா பக்கத்துல பரமாத்மாவா கடவுளும் இருக்காரு. ஓகேங்களா. சோ இந்த உடம்புக்கு தான் அழிவு, ஆத்மாக்கு அழிவு இல்ல. சோ பரமாத்மாவா பகவான் எல்லாரோட மனசுல இருக்காங்க. பகவானா விக்கிரக ரூபத்துல பகவானா இருக்காங்க எல்லா இடத்துலயும். அத நம்ம புரிஞ்சுக்கலாம் பகவத்கீதையை படிக்க படிக்க. பகவானின் திவ்யமான உடலில் இருந்து வரும் தேஜஸ். அந்த சில பேர் ஒளி, நான் எனக்கு உருவம் எல்லாம் வேண்டாம், நான் ஒளிய வந்து நான் கும்பிடுறேன் அப்படின்னா அப்படியும் கும்பிடலாம். பகவான அப்படியும் கும்பிடலாம். பகவானின் திவ்யமான உடலில் இருந்து வரும் தேஜஸ் அததான் அருவ பிரம்மன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் சொன்னதுதான் போட்டிருக்கேன். இதுல இருக்கிறத தான் நான் சொன்னேன். எல்லாரோட மனசுலயும் பரமாத்மாவா பகவான் இருக்காங்க. அப்புறம் நம்ம அந்த 5 பாவம் பார்த்தோம் இல்லையா. அந்த 5 பாவம் மூலியமா ஒரு ஜீவன் கிட்டயும் பகவான் கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மை. தனிப்பட்ட உறவு கொண்டு ஆன்மீகமயமான லீலைகளில் ஈடுபடுபவர் பகவான். நம்ம வந்து சில சிச்சுவேஷன்ஸ் கடவுள் தாண்டா காப்பாத்தினாரு, நிறைய சிச்சுவேஷன்ஸ் கண்டிப்பா இருக்கும் எல்லாரோட லைஃப்லயும். சோ அதெல்லாம் செய்யறது யாரு? பகவான். இப்போ ஒரு சூரியன் இருக்கு. சூரியனை நம்ம 3 விதத்துல நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். சூரியன் ஒண்ணு இருக்கு, சன். ஓகேங்களா. சூரியனோட ரேஸ் நம்ம மேல படுது. ஓகேங்களா. சூரியன் ஒரு குறிப்பிட்ட ரேடியஸ் வரைக்கும் நம்ம சூரியனோட அந்த ரேஸ் ஒரு குறிப்பிட்ட ரேடியஸ் வரைக்கும் நம்மளால அனுபவிக்கலாம். இப்ப நமக்கு இங்க நைட் டைம், இதே யூஎஸ்ல அங்க டே டைம். அப்ப அங்க யூஎஸ்ல இருக்க அந்த டேவை நம்ம இங்க ஃபீல் பண்ண முடியாது. சோ ஒரு குறிப்பிட்ட ரேடியஸ்க்கு அந்த சூரியனோட அந்த ரேஸ நம்ம சூரியனோட பிரசன்ஸ நம்மளால அனுபவிக்க முடியும். இத வச்சு பகவானோட இதையும் கம்பேர் பண்றாங்க. அதே மாதிரி சூரிய ரேஸ் மூலியமாவும் சன் இருக்கு அப்படின்ற சன்னோட பிரசன்ஸை நம்ம உணரலாம். சன்னு நடுவுல போறோம் அப்பவும் நம்ம உணரலாம். சோ 3 நிலைகள்ல நம்ம புரிஞ்சுக்கிறோம்ல. இதே மாதிரி இப்போ இப்ப ரேஸ் படுதுன்னா அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம வந்து பகவத்கீதைய ஃபர்ஸ்ட் நம்ம கத்துக்கிறோம் அப்படின்னா ரேஸ் நம்ம மேல படுது இல்ல. சோ அத வந்து ஆரம்ப நிலை மாணவன் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதாவது பிரம்மா வேற, பிரம்மன் வேற. பிரம்மன் நிலைன்றது வேற. அதாவது பகவான் இருக்காங்க அந்த மாதிரி புரிஞ்சுக்க ட்ரை பண்றது. ஓகேங்களா. சூரிய கோள் மேற்பரப்பை, அதாவது சூரியன் வந்து ஒரு குறிப்பிட்ட ரேடியஸ் வரைக்கும் சூரியன் இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்றோம் அப்படின்னா நம்ம இடைப்பட்ட மாணவன். ஓகேங்களா. நம்ம சூரியனுக்குள்ளேயே போறோம். சூரியனுக்குள்ளேயே போய் சன்னுக்கு இவ்வளவு பவர், சன்னோட ரேஸ் இவ்வளவு தூரம் வருது, இந்த ஊருக்கெல்லாம் டே டைம், இந்த ஊருக்கெல்லாம் இந்த நாட்டுக்கெல்லாம் அது நைட் டைம், அங்க வந்து சூரியனோட பிரசன்ஸா அவங்களால புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு சன்னுக்குள்ள போய் இருந்து புரிஞ்சுக்கிறோம்ல. இது ஜஸ்ட் இமேஜினேஷன். யாரு உள்ள போறாங்களோ அத மாதிரி அவங்கதான் வந்து பகவானை அறிய
முயல்பவனோடு ஒப்பிடலாம். அதாவது அந்த சன்னுக்குள்ள இப்ப இது கன்ஃபியூசிங்கா இருக்க மாதிரி இருக்கும். இப்ப அடுத்த ஸ்லைட்ல உங்களுக்கு புரிஞ்சிடும். சூரிய கிரகத்தின் உள்ளே சென்றவனுக்கு முழுமையான அறிவு, அதாவது பகவான் நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும் ட்ரை பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா பரமாத்மானா என்ன, பரமாத்மா யாரு, அவர் எங்கெல்லாம் இருக்காரு, பிரம்மன் அப்படின்ற நிலை என்னது, அதை எல்லாமே புரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுதான் அந்த சன்னை வச்சு சொல்லியிருக்காங்க. அதுதான் இது. சோ நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அதுதான் கம்ப்ளீட் நாலேஜ். ரேமன் த கம்ப்ளீட் மேன் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி கிருஷ்ணா த கம்ப்ளீட் நாலேஜ். நம்ம கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதுதான் கம்ப்ளீட் நாலேஜ். பகவானை உணர்வது பிரம்மன் மற்றும் பரமாத்மா பற்றிய அறிவையும் உள்ளடக்கியது ஆகும். சோ நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா பிரம்மன் அப்படின்றதையும் பத்தியும் தெரிஞ்சுக்கலாம், பரமாத்மானா யாரு அப்படின்றத பத்தியும் ஆட்டோமேட்டிக்கா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது பகவான் வந்து சச்சிதானந்த விக்கிரகம். நம்ம இப்போ திருப்பதிக்கு போறோம், ஏழுமலையான் சுவாமியை நம்ம கண்ணால பாக்குறோம் இல்லையா, அந்த விக்கிரக ரூபம்ல பகவான் இருக்காங்க. அனந்த பத்மநாப சுவாமி கோயில்ல அனந்த பத்மநாபர் இருக்காங்க, நம்மளால பார்க்க முடியுது இல்லையா, அதுதான் சச்சிதானந்த ரூபம். அந்த மாதிரி எல்லா கோயில்கள்லயும் ஸ்ரீரங்கம்ல ரங்கநாத பெருமாள் இருக்காங்க இல்லையா, சயன கோலத்துல, அததான் சச்சிதானந்த விக்கிரகம் சொல்றோம். பகவான் இருக்காங்க. சோ பகவான் நம்ம எல்லாரோட மனசுக்குள்ளயும் இருக்காங்க, விக்கிரக ரூபத்திலயும் இருக்கிறதும் பகவான் தான். பகவான் இல்லாமல் இல்ல, பகவான் இருக்காங்க. இதுல சச்சித்தானந்த, அந்த சத்துன்றதுதான் பிரம்மன். அதாவது சத்தோட அர்த்தம் என்னன்னா பெர்மனன்ட், நித்தியத்துவம், பெர்மனண்டா இருக்காங்க பகவான். எவனோ ஒருத்தன் சொல்றான் அதெல்லாம் சாமி இல்லைன்னா சாமி இல்லைன்னுலாம் இல்ல, சாமி இஸ் ஆல்வேஸ் தேர். அப்புறம் சச்சித் பரமாத்மா நம்ம மனசுக்குள்ள இருக்காங்க இல்லையா, சச்சித் அததான் பரமாத்மா அப்படின்ற சொல்றாங்க. பகவானை வந்து இது எல்லாமே உள்ளடக்கியவர் பகவான். சச்சித் ஆனந்த விக்கிரக ரூபாய அப்படின்ட்டு இது எல்லாமே நம்ம படிப்போம் இனிமேல் வரக்கூடிய இதுல. சோ பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சு நம்ம வழிபாடு செய்யறோம் இல்லையா, நம்ம போட்டோ எல்லாம் வச்சு வழிபடுறோம், ஒன்ஸ் இன் அ வைல் கோயிலுக்கு போய் நம்ம நேரா வழிபடுறோம், அதுதான் முழுமையான பக்தி. அப்படி நீங்க பண்ணுங்க அப்படின்ட்டு பகவானும் இந்த பகவத்கீதையில பிரபுபாதரும் சொல்றாங்க. இப்ப வாழ்க்கைக்கான பாடம் என்ன அப்படின்னா, முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரை சச்சித்தானந்த விக்கிரகமாக ரூபம் உடையவராக அறிந்து கொள்ள முயற்சி செய்து வழிபடுவது முழுமையானது, பூரணமானது, அனைத்தையும் உள்ளடக்கியது. சோ இப்ப நான் எங்க வீட்டுல எதுவும் வச்சுக்கலாம் மாட்டேங்க. எனக்கு வந்து தெரியும், பகவானு தெரியும், நாங்க அப்படியே நினைச்சுக்கிட்டே கும்பிட்டுக்கிறோம் அப்படின்லாம் அதெல்லாம் வழிபாடு பூரணமான வழிபாடு கிடையாது. நம்ம வந்து பகவானோட பக்தி தொண்டு கண்டிப்பா செஞ்சே ஆகணும். வெய்தர் விக்கிரகமோ இல்ல போட்டோஸோ வச்சு நம்ம கண்டிப்பா ஆராதனை காமிச்சு ஒரு கற்பூரம் ஆரத்தி ஒரு சின்ன பிரசாதமாவது வச்சு காலையிலயும் மாலையில விளக்கு ஏத்துறது, இதெல்லாம் கண்டிப்பா பண்ணணும். ஓகேங்களா, கோயிலுக்கு போய் பகவானை கண்குளிர தரிசனம் பண்றது, இதெல்லாமே பண்ணணும். இதுதான் முழுமையான ஒரு வழிபாடு அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காங்க. இப்ப பூரண உண்மையை நம் விருப்பப்படி ஆராய்ச்சி செய்து ஏன் உணர முடியாது? இப்ப சில பேர் அதான் சொல்றேன்ல, நம்ம இந்த பிரிட்டிஷர்ஸும் முகல் ரூலர்ஸும் வந்துட்டு அப்புறம் ஹிஸ்டரி புக்ல பாத்தீங்கன்னா அவனுங்களை பத்தி தான் ரொம்ப, அக்பர் பத்தியும் தாஜ்மஹால் தான் இந்த சின்ன அந்த சின்னான்னு தேவையே இல்லாம இது பண்ணி வச்சிருக்காங்க. அவனுங்க எத்தனை தடவை நம்ம கோயில்களை இடிச்சு தரமட்டம் ஆக்கி நம்ம சனாதன தர்மம் திரும்ப திரும்ப எந்திரிச்சு வந்திருக்கு. ஆனா ஷாஜகான் பெருசா தயவு செஞ்சு தாஜ்மஹாலுக்கு எல்லாம் போகாதீங்க, அங்க இருந்து பக்கத்துலதான் விருந்தாவனம் இருக்கு, பகவான் வாழ்ந்த இடம், அங்க போங்க. அங்க போயிட்டு இந்த பாவப்பட்ட இடத்துக்கு போகாதீங்க. பெருசா ஷாஜகான் அனார்கலியா யார் ஒய்ஃப் அது தெரியல எனக்கு, அவளுக்காக கெட்டுனா, அவ செத்துட்ட அப்புறம் அவ தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அப்புறம் என்ன இருக்கு காதல் சின்னம். அதனால தயவு செஞ்சு அந்த மாதிரி இடத்துக்கு போகாதீங்க. இங்க விருந்தாவனம் போயிட்டு அங்க போகாதீங்க. விருந்தாவனம் பத்தியோ பகவான் கிருஷ்ணரை பத்தியோ தெரியாதவங்க தான் அந்த தவறுகளை செய்வாங்க. சோ அந்த தவறை செய்யாதீங்க. வேத ஞானம், வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதைத்தான் நம்ம கேட்கணும். சினிமாலையும் சீரியல்லையும் அதுல ஓரளவுக்கு உண்மை இருக்கு, முக்காவாசி தப்பு தான் இருக்கு, தப்பாதான் எடுத்திருக்காங்க. அதனால அதை நம்பாதீங்க. வேதங்களை படிச்சு வர்ற ஞானம் தான்
குறைபாடுகளே இல்லாத ஒரு ஞானம். இப்ப நம்ம பகவத்கீதை நம்ம கத்துக்க கண்டிப்பா ஞானம் வளரும் நமக்கு. அதுவுமே நீங்க கிளாஸ் அட்டன் பண்ண தெரிஞ்சுக்கலாம். இந்த பக்கம் யாரெல்லாம் ப்ரூஃப்னு கேக்குறானுங்களோ, அப்புறம் சயின்டிஸ்ட் இப்ப பாத்தீங்கன்னா நான் சின்ன வயசுல படிக்கிறப்ப 9 பிளானட்ஸ் சொன்னாங்க. இப்ப 8 பிளானட்ஸ் தான் இருக்குன்றாங்க. இப்ப எனக்கு கொள்ளு பேரன் அது வரைக்கும் நான் உயிரோட இருப்பேனா எனக்கு தெரியாது. அப்போ 5 பிளானட்ஸ் கூட சொல்லலாம். இப்படி மாறுதலுக்கு உட்பட்டது இந்த மனுஷங்க கண்டுபிடிக்கிறது. இங்க வேதத்தை கொடுத்தது பகவான். பகவான் வந்து அகிலாண்ட கோடி அத்தனை கோடி அண்டங்கள் இருக்குன்னா அத்தனை கோடி கோள்கள் இருக்குன்னு சொல்றாங்கன்னா அது உண்மை. பகவான் சொல்றது உண்மை. முதல்ல அந்த அடிப்படை நம்பிக்கை இருக்கணும் பகவான் மேல. சோ நம்மை போன்ற ஜீவன்கள் கட்டுண்டவர்கள்லாம் நம்ம வந்து ஃப்ரீயாலாம் எதுவும் இல்லை. நம்ம ஏதாவது யாராவது ஒருத்தர் மிரட்டி இது இப்படி பண்ணேன்னா நம்ம பண்ணிடுவோம். சோ அதனால ஒரு மனுஷன் சொல்றத நம்ம நம்ப கூடாது. வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோம்? ஏன்னா வேதத்தை கொடுத்தது பகவான் தான். ஆன்மீக மூலத்தில் இருந்து பெறப்படுவது. இப்ப எங்க வீட்டுல ஒரு கிணறு இருக்கு. கிணறு தான் எங்களுக்கு வந்து சோர்ஸ் ஆஃப் வாட்டர். அங்க இருந்து நாங்க ஒரு மோட்டர் வச்சு மேல டேங்குக்கு ஃபில் பண்ணிக்கிறோம். அப்புறம் டேங்க்ல இருந்து எல்லா ரூமுக்கும் கனெக்ஷன் கொடுத்துட்டோம், தண்ணி வருது. அப்புறம் ஒரு பியூரிஃபையர் வச்சிருக்கோம், அதுல தண்ணி வருது. பியூரிஃபை ஆகி அந்த வாட்டரை நாங்க எடுத்துக்கிறோம். சோ எங்களோட சோர்ஸ் ஆஃப் வாட்டர் எது? கிணறு. அந்த மாதிரி வேதத்தோட சோர்ஸ் எதுனா ஆன்மீக உலகம் பகவான் கிட்ட இருந்து வருது. அதை நம்ம சந்தேகமே படக்கூடாது. அதே இங்க அதாவது லாஜிக்னு பேசுறாங்க, எவனோ ஒருத்தன் கண்டுபிடிச்சது. அவன் முதல்ல பக்குவமே கிடையாது. ஏன்னா சயின்டிஸ்ட் ஒரு ரிசர்ச் பண்றாங்க, அவங்க பேர் வச்சுக்கிறாங்க. இப்ப எயின்ஸ்டைன்ஸ் ரூல் அப்படின்ட்டு ஏதாவது வருது. அதுக்கப்புறம் ஒருத்தர் அவரை மாதிரியே கண்டுபிடிச்சு கொஞ்சம் இதை மாத்திடுவாரு. பார்த்தா இவரோட பேரை போட்டுருவாங்க. பாஸ்டரைஸ்டு மில்க்னு ஏன் பேர்? அதுக்கு பாஸ்டர்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சாரு. அதெல்லாம் பாக்டீரியா இருக்கு நிறைய பச்சை பால்ல, அதனால நீங்க அதை எடுத்துக்க கூடாது. அவங்க கண்டுபிடிச்சிட்டு அவங்க பேரை அதுல வச்சிருவாங்க. ஓகேங்களா? இவங்க எல்லாம் மனுஷங்க சொல்றதே நம்புறீங்க, பகவானே இங்க சொல்றாங்க, ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க? அதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. சோ பகவான் சொல்றதை நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். வேதத்துல இருந்து கிடைக்கிற அந்த ஞானம், பகவத்கீதை ஞானம் நமக்கு வர வர அக்செப்டன்ஸ் முதல்ல வரும். நமக்கு இந்த கஷ்டம் வந்திருக்கா அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்குவோம். இப்ப அதே இங்க வந்து இங்க ஜோசியக்காரன் சொல்றான், உங்களுக்கு இருக்க கஷ்டம் எல்லாம் போயிடும், நீங்க வந்து இனிமேல் சந்தோஷமா மட்டும்தான் இருப்பீங்கன்னா சான்ஸே இல்லை. கண்டிப்பா நமக்கு எல்லாருக்குமே கொஞ்ச நாள் நம்ம சந்தோஷமா இருப்போம், கொஞ்ச நாள் கஷ்டம் வரதான் செய்யும். அதனால கஷ்டத்துல இருந்துலாம் நம்ம தப்பிக்கவே முடியாது. சோ அந்த பக்குவம் வந்து வேதத்தை கத்துக்கிறனால மட்டும்தான் நமக்கு வரும். இங்க பகவத்கீதை கிளாஸஸ் அட்டன் பண்றப்போமோ அந்த பக்குவம் நமக்கு வரும். அதே இங்க சான்ஸ் இல்ல. இங்க வந்து ஏன்னா மனுஷங்க தான் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மனுஷங்களுக்கு இந்த 4 விதமான குறைபாடுகள் இருக்கு. என்ன குறைபாடுகள்? ஃபர்ஸ்ட் வந்து யாருமே நம்ம எல்லாருமே தப்பே செய்யல. நான் பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் ஒரு நாள் கூட தப்பே செய்யல அப்படின்னு யாருமே இல்ல. பெரும்பாலும் நம்ம எல்லாருக்கும் எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு யாருமே இல்ல. தேர்டு, நம்ம எல்லாரும் ஏதோ சம்வேர் ஆர் தி அதர் ஏமாத்திருக்கோம். ஏமாத்தாமலும் யாருமே இல்ல. நம்ம வந்து ஒரு பெரிய திருட்டு லெவல் அந்த அளவுக்கு இல்லைனாலும் சின்ன ஒரு ஆபீஸ்க்கு போறாரு, லேட்டா அவர் வீட்டுல இருந்து கிளம்பி இருப்பாரு. ஆனா அவர் என்ன சொல்லுவாரு? நான் டிராபிக்ல மாட்டிக்கிட்டேன், சும்மா ஜஸ்ட் சொல்றேன். அதனால ஏமாத்தாம நம்ம யாருமே இல்ல. ஃபோர்த்து, பக்குவமற்ற புலன்கள். நமக்கு இந்த ஜட உலகத்துல நம்ம விஸ்வாமித்திரரே விழுந்துட்டாரு, நம்ம எல்லாம் ஏமாத்துறோம் இல்லையா? நமக்கு வந்து ஈஸியா நம்ம விழுந்துருவோம். அதனால நம்ம புலன்களை கட்டுப்படுத்தி வச்சுக்கிற இது நமக்கு தெரியாது. நம்ம ஆனா கிருஷ்ண பக்தி பண்ணி கிருஷ்ணரோட ஹெல்ப் இருந்தா மட்டும்தான் நம்ம புலன்களையும் அடக்க முடியும். ஏன்னா அவர் தான் ரிஷிகேஷர். ஏன்னா ரிஷிகேஷர்னா புலன்களை அடக்கிறது அவரோட ஹெல்ப் இல்லாம நம்ம புலன்களை நம்மளால அடக்க முடியாது. சோ இந்த 4 வித குறைபாடுகள் இருக்கிறனால நம்ம பக்குவம் அவங்க சொல்ற அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பக்குவத்தை தருமானா? இல்ல. இது பகவான் கிட்ட இருந்து நேரடியா வருது. எது? வேதத்தை கொடுத்ததே பகவான் தான். பெறப்படுவது பகவானுடைய சொற்கள் பௌருஷேய என்று அழைக்கப்படுகிறது. அதாவது எப்போதுமே தவறாது. பகவான் சொல்றாருன்னா அது வந்து நம்ம வந்து சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை, அது உண்மைதான். ஓகேங்களா? சோ பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது மூலியமா நம்ம பூரண உண்மைய புரிஞ்சுக்கலாம். இப்போ 3 விதமா அறிவை நம்ம பெறலாம். பிரத்யக்ஷ பிரமாணம். இப்ப நம்ம பாக்குறோம், கண்ணால நம்ம திருப்பதி ஏழுமலையான தரிசனம் பண்றோம், உண்மையாவே நம்ம பாக்குறோம் இல்லையா?
இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் இல்லையே, கண்ணால பாக்குறோம் இல்லையா? இப்போ கண்ணால நம்ம பார்த்து நம்ம ஓ பகவான் இருக்காங்க, சாமி இருக்காங்க, இங்க திருப்பதியில ஏழுமலையான் இருக்காங்க, நின்ற கோலத்துல இருக்காங்க, அந்த அறிவு வருதா? அடுத்தது அனுமானப்படம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு டவுட்ஃபுல்லா இருக்கிறது. இத வந்து அனுமானம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த அனுமானத்துல வர அறிவு வச்சு பிரயோஜனம் இல்ல. ஓகேங்களா? அடுத்தது சப்த பிரமாணம். அதிகாரிகளிடம் சில பேர் கேட்டு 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 இப்படி சில பேர் அந்த புரளி ஏதாச்சும் சொல்லுவாங்க, அதை அப்படியே நம்பிடுவாங்க. சோ இதுவுமே வேஸ்ட். ஆனா இப்ப அந்த காலத்து ரிஷிகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்ரவணம், அந்த ஸ்ரவணம் அவ்வளோ ஷார்ப்பு. அவங்க ஒரு தடவை இப்போ 700 ஸ்லோகங்கள் சொன்னா அவங்களால ரீப்ரொடியூஸ் பண்ண முடியும். கலியுகத்திலுமே பிரபுபாதர் அவர்களோட ஆன்மீக குரு சரஸ்வதி தாக்கூர் அவர்கள் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல 6 வயசுல 700 பகவத்கீதை ஸ்லோகத்தை மனப்பாடமா சொல்ல தெரியும், எக்ஸ்பிளைனும் பண்ண தெரியும். ஸ்லோகங்கள் வாசிக்கிறது இருக்கட்டும். இப்ப கூட ஏதோ ஒரு பொண்ணு பேசுது, பகவத்கீதையில கிருஷ்ணர் இப்படி சொல்லியிருக்காரு அப்படி சொல்லியிருக்காருன்னு அது சொல்லுது. அப்போ போன ஜென்மத்துல அது ஆல்ரெடி படிச்சு முடிச்சிருச்சு. நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா? ஸ்பிரிச்சுவல் நம்ம இந்த ஜென்மத்துல ஒரு பக்தி பண்றோம் அப்படின்னா அந்த பக்தி அப்படியே அடுத்த ஜென்மத்துல கண்டினியூ ஆகும். ஓகேங்களா? அந்த மாதிரி. சோ சப்த பிரமாணம்ன்றது குரு கிட்ட இருந்து காது வழியா கேட்கறது, அது வழியா அவங்க எழுதி வைக்கிறது, அது எல்லாமே சப்த பிரமாணம்ல. சோ இது மூலியமாவும் நம்ம அறிவை வளர்த்துக்க முடியும். வாழ்க்கைக்கான பாடம் நீங்க பகவத்கீதை புக்கு பாத்தீங்கன்னா அதுலயுமே போட்டிருக்கோம். பேஜ் நம்பர் 40 நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. பவானி மாதாஜி இருக்காங்களா? பவானி மாதாஜி கரெக்டா சொல்லுவாங்க. 40 அதுல பாத்தீங்கன்னா குரு சிஷ்யர் பரம்பரை, இப்ப குரு சீடர் பரம்பரை பாருங்க. 40th பேஜ்ல போட்டிருக்கிறது தான் இந்த ஸ்லைட்லயும் போட்டிருக்காங்க. அதாவது பகவான் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து இவருக்கு சொல்றாங்க, பிரம்மாக்கு சொல்றாங்க, பிரம்மா வந்து நாரதருக்கு சொல்றாங்க. இப்படி வழியா வந்து இப்ப பிரபுபாதர். சோ இந்த பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் புக்ல, ஏன்னா பகவத்கீதை பை மகாத்மா காந்தி கூட இருக்கு, நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா அவங்களோட சொந்த கருத்துக்கள் எல்லாம் திணிச்சிருப்பாங்க. அதெல்லாம் நீங்க வாங்கி படிச்சீங்கன்னா ஓ இப்படிதான் கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறாரு போல அப்படின்னு நீங்க தப்பா புரிஞ்சுக்குவீங்க. அதுல கொஞ்சம் உண்மை இருக்கும், பல விஷயம் அவங்களா சொந்த கருத்துக்களை திணிச்சிருப்பாங்க. அதனாலதான் நீங்க பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் பை பிரபுபாதரோடது வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏன்னா இங்க பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுல ஒரு வேர்டு கூட்டல, ஒரு வேர்டு குறைக்கல, அப்படியே கொடுக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் நம்ம பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் அத வந்து நம்ம வாங்கி படிக்கணும். குரு பரம்பரையின் மூலம் கீழ் இறங்கி வரும் பக்குவமான அறிவை நாம் பெற வேண்டும். அப்பரம்பரை பரம ஆன்மீக குருவான பகவானிடம் இருந்து தொடங்கி, சோ ஆதிகுரு, இப்ப நம்ம ஆன்மீக குருவா பிரபுபாதரை வச்சிருக்கோம். நான் இப்ப சொன்னேன் இல்லையா, சரஸ்வதி தாக்கூர் அவர்கள் அதுல கண்ணாடி போட்டுட்டு இருக்காங்க பாருங்க, அவங்கதான் பிரபுபாதரோட ஆன்மீக குரு. அதுக்கு மேல இருக்கிறது அவரோட குரு, அதுக்கு மேல இருக்கிறது அவரோட குரு, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதுதான் பகவத்கீதை புக்கு காமிச்சேன். அந்த ஃபுல் லிஸ்ட் பகவத்கீதை புக்ல கொடுக்கப்பட்டிருக்கு, அதை நீங்க பாருங்க 40th பேஜ்ல. சோ இது யார் ஃபர்ஸ்ட் குருவா இருந்தது யாருன்னா பகவான் கிருஷ்ணர். சோ அதனால இந்த சங்கிலி தொடர் மூலியமா இந்த பகவத்கீதை அறிவு நமக்கு வருது. இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு பிரபுபாதர் அவர்கள் சொல்றாங்க. ஆன்மீக குருக்களின் வழியாக வரும் சீட தொடராக இருக்க வேண்டும். அப்படிதான் இருக்கணும். அதை விட்டுட்டு நடுவுல எவனோ ஒருத்தன் சொல்றான் அப்படிலாம் இல்ல. பகவான் என்ன சொல்லியிருக்காங்க அதுதான். அதுக்கப்புறம் அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் சரணடைதலும் அவனின் இறுதி முடிவும். சோ ஃபர்ஸ்ட் சாப்டர் 1ல பாத்தீங்கன்னா அவன் ஃபுல்லா புலம்புவான். அவனோட புலம்பல் தான், அர்ஜுனரோட புலம்பல் தான் ஃபர்ஸ்ட் சாப்டர் ஃபுல்லாவே. என்ன கிருஷ்ணா இப்படி ஆயிடுச்சே கிருஷ்ணா, சின்ன வயசுல இருந்து எனக்கு சொல்லி கொடுத்த தாத்தா, ஐயோ தாத்தா எனக்கு ரொம்ப பிடிக்குமே கிருஷ்ணா, அந்த தாத்தாவை கொண்டுட்டு நான் என்னத்த ராஜ்யத்தை ஆள்றது கிருஷ்ணான்னு ஃபுல்லா புலம்பு. கிருஷ்ணர் சரி நீ புலம்பு, ஃபுல்லா அழு, ஃபுல்லா உன் மனசுக்குள்ள இருக்கிறது எல்லாத்தையும் கொட்டுன்னு பொறுமையா கேட்டுக்கிட்டே இருப்பாரு பகவான். அது ஃபுல்லா சாப்டர் 1 எல்லாம் சொல்றாரு. ஏண்டா இவனுங்களுக்கு போய் பாவம் பாக்குறியே, உன் ஒய்ஃப துகில உரிச்சாங்களே, அப்ப இந்த தாத்தாக்கா ஏதாவது சொன்னாராடா அப்படின்னு எல்லாம் புரிய வச்சுட்டு அப்புறம் சாப்டர் 18 முடிவுல அர்ஜுனர் எப்படி இருப்பாரு, நான் சண்டை போடுறேன் கிருஷ்ணா, எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு, என்னோட மயக்கம் எல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவான் இல்லையா? சோ அர்ஜுனன் முதலில் போரிட வேண்டாமோ என்ற குழப்பத்தில் இருந்தான். ஆனால் பரம ஆன்மீக குரு, ஏன்னா பகவான் வந்து அவனே ஒரு ஸ்டேஜ சரணடைவான் இல்லையா? அதுதான் போட்டிருக்காங்க 2.6 செகண்ட் சாப்டர்ல அந்த 6th ஸ்லோகம் 7th ஸ்லோகம்ல வந்து சொல்லுவான், பகவானே நீ வந்து எனக்கு குருவா இருந்து, நான் அவன் சரணடைகிறான், கீழே நீல் டவுன் பண்ணி, பகவானே நீ எனக்கு குருவா இருந்து என்னை வழி நடத்து, நான் ரொம்ப குழம்பி போய் இருக்கேன், எனக்கு எது நல்லது அப்படின்றது நீதான் சொல்லணும்ட்டு சரணடைகிறான்.
சோ அதே மாதிரிதான் பகவான் அர்ஜுனருக்கு சொல்ற விஷயம் எல்லாமே நமக்கு சொல்றது. நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். பகவான் அர்ஜுனர் கிட்ட நீ இததான் செய்யி அப்படின்னு எல்லாம் சொல்லுவாரு. சொல்லிட்டு 18th நான் இவ்வளவும் சொல்லிட்டேன், இதுக்கு மேல சண்டை போடுறதும் போடாததும் ஓ இஷ்டம் அப்படின்னு பகவான் திரும்பவும் அர்ஜுனர் கிட்ட தான் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் அர்ஜுனர் இல்ல நான் சண்டை போடுறேன் அப்படின்ட்டு சொல்லி அவர் சண்டை போடுவார். சோ இது மூலியமா நம்ம என்ன கத்துக்கணும்னா, நம்ம முதல்ல பகவான் கிட்ட சரண் அடையணும். சரண் அடைஞ்சிட்டு பகவான் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும். பிறகு பகவத்கீதை கேட்ட பின் பகவான் வற்புறுத்தவில்லை, சிந்தித்து செயல்படுமாறு கூறினார். அதற்கு அர்ஜுனன் கரிஷ்யே வச்சனம் தவ என்று கூறி பகவானின் ஆணைக்கு இணங்க போர் புரிய முடிவு செய்தான். அவன் புரிஞ்சிருச்சு இல்லையா? அதே மாதிரிதான் இப்ப நம்ம எல்லாருமே பகவத்கீதை படிக்கிறோம். நாமும் அர்ஜுனனை பின்பற்றி பகவானின் ஆணைப்படி நடக்க முயல வேண்டும். அதாவது பகவத்கீதை படி வாழ்ந்து மனித வாழ்வின் லட்சியமான சனாதன உலகத்தை அடைய வேண்டும். சனாதன தர்மம், நம்ம ஹிந்து தர்மத்தை சனாதன தர்மம் அப்படின்னு சொல்லுவோம். சனாதன தர்மம்ன்றது பர்மனன்ட் ஆனது. எத்தனை பேர் வேணாலும் மத்த ரிலீஜியன்காரங்களாம் வந்து என்ன வேணாலும் சொல்லலாம், என்ன சொன்னாலும் அவங்களாம் இப்ப வந்தவங்க. நம்ம சனாதன தர்மம் எப்பத்துல இருந்தோ இருக்கு, பெர்மனன்ட், இதுக்கு அழிவே கிடையாது. யார் என்ன வந்து பண்ணாலும் அயோத்தியா இது கோயில் கட்டுறதுக்கு 500 வருஷமா நம்ம போராடிக்கிட்டு தான் இருந்தோம். ஆனா நம்ம அந்த 500 வருஷம் ராமர் விட்டுட்டோமா? இல்லையே. ஒரு ராமநவமிக்கும் நம்ம கும்பிட்டுட்டு தானே இருந்தோம். அதுதான் சனாதன தர்மம். இப்ப எவ்வளவு கம்பீரமா கோயில் இருக்கு அயோத்தியால. அதே மாதிரிதான் காசி விஸ்வநாதேஸ்வரர் கோயில எத்தனை தடவை தரமாட்டம் ஆக்குனாங்க. இப்ப கம்பீரமா எவ்வளவு இதா நின்னுட்டு இருக்கு. சோ இது எல்லாமே நமக்கு பாடம். நம்ம கஷ்டங்கள் வரதான் செய்யும். பகவானுக்கே கஷ்டம், பகவானோட கோயிலுக்கே இப்படி பண்ணிருக்கானுங்க. அப்ப நம்ம எல்லாம் ஏமாத்துறோம். ஆனா நம்ம விடாமுயற்சியோட மன உறுதியோட பக்தி தொண்டை விடக்கூடாது. அதுதான் மெயின் திங். பக்தி தொண்டு செஞ்சுட்டு மத்ததெல்லாம் விட்டுறணும். நம்ம பாட்டுக்கு பக்தி தொண்டு செஞ்சுட்டு அதுக்காக நான் சாமி மட்டும் கும்பிட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படி இல்ல. உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை நம்ம செய்யணும். நம்ம எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்கு. அந்த கடமையை செஞ்சுட்டே நம்ம பக்தி தொண்டு பண்ணணும். அதுதான் பகவான் அர்ஜுனருக்கு சொன்னது. அதேதான் நம்மளுமே எடுத்துக்கணும். பகவத்கீதையும் சனாதன தர்மமும். பகவான் சனாதனமானவர். சனாதனம்னா பர்மனன்ட். பகவானுக்கு அழிவே இல்லை, ஆத்மாக்கும் அழிவே இல்லை இல்லையா? ஜீவன்கள் சனாதனமானவர்கள். அதாவது ஜீவாத்மா, நம்ம உடம்பு அழியும், ஆனா உள்ள இருக்கிற ஆத்மா அழியாது. அதுதான் சொல்றாங்க. அவர்களுக்கு இடையே ஆன உறவு சனாதனமானது. நம்ம போன ஜென்மத்துல என்னவா பிறவி எடுத்தோம் நமக்கு தெரியாது. ஆனா பகவானுக்கு எல்லாமே தெரியும். சோ நம்ம ஆத்மாவும் பரமாத்மா நம்ம ஆத்மாவும் பகவானும் நித்தியமா ஒரு ரிலேஷன்ஷிப்ல எப்பவுமே இருந்துகிட்டு இருக்காங்க. நம்ம தான் அந்த புரிதல் நமக்கு தான் அது இல்ல. நம்ம பகவத்கீதை கிளாஸஸ் அட்டன் பண்ணதான் அப்படியா நம்ம எல்லாரும் எப்பவுமே பகவானோட ஒரு கான்டாக்ட்ல இருக்கோமா அப்படின்ற ஒரு புரிதல் வரும் பகவத்கீதை கிளாஸஸ் அட்டன் பண்ண. பகவத்கீதையின் முக்கிய நோக்கம் ஜீவனின் நித்திய கடமையான சனாதன தர்மத்தை புதுப்பிப்பதாகும். புதுப்பிக்கிறது தான் நம்ம பார்த்தோம். 5 வகையான ரசத்துல ஏதோ ஒரு ரச மூலியமா பகவானோட நம்ம கனெக்ட் ஆவோம். கண்டிப்பா அது என்ன ரசம் நீங்க கண்டுபிடிங்க. அது மூலியமா அப்படியே பக்தி தொண்டை நம்ம ஃபாலோ அப்படியே செஞ்சுட்டு நம்ம பகவான அடைஞ்சிடலாம். ஸ்ரீபாத ராமானுஜாச்சாரியர் சனாதன என்ற வார்த்தையை ஆதி அந்தம் இல்லாத என்று விளக்கியுள்ளார். சனாதன தர்மம் எப்ப ஸ்டார்ட் ஆச்சு, அதுக்கு முடிவெல்லாம் கிடையாது. எப்ப ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் முடிவு உண்டா அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஆரம்பமும் இல்ல, முடிவும் இல்ல. அதுதான் சனாதன தர்மம் அப்படின்னு ராமானுஜரும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கைக்கான பாடம். தொடக்கமும் முடிவும் மற்றதான எல்லைகளால் வரையறுக்கப்பட முடியாத ஒன்றை ஒரு குறிப்பிட்ட மத பிரிவை சேர்ந்தது. இதுதான் நம்ம ஏற்கனவே நாம பார்த்திருக்கோம். அதாவது இந்த பகவத்கீதை வெறும் சனாதன தர்மம், அதாவது ஹிந்துஸ்கான ஒரு இது அப்படின்னு கிடையாது. இது ஒரு மனுஷனும் படிக்க வேண்டிய ஒரு வேதம். பகவத்கீதை ஒரு மனுஷனா இருக்கணும், தர்மத்தோட வாழணும் அப்படின்னு தெரிஞ்சு அதனாலதான் கோர்ட்ல வச்சிருக்காங்க, பகவத்கீதையை வச்சிருக்காங்க. ஆனா அந்த லாயர்ஸ்க்கு ஒரு படிப்பா பகவத்கீதையை வச்சிருக்காங்களான்னு தெரியல. தெரிஞ்சிருந்தா இத்தனை எவ்வளவு வருஷ கணக்கா நிறைய கேசஸ் இன்னும் பெண்டிங்லயே இருக்கு இல்லையா? எல்லாருக்குமே இந்த பகவத்கீதை ஞானம் வேணும். அதனால இது வந்து இந்த சமுதாயத்தினர், இந்த ஹிந்துஸ் மட்டும்தான் கும்பிடணும் அப்படிலாம் இல்ல. எல்லா மனுஷங்களுக்கும் பொதுவானது பகவத்கீதை. ஒருபோதும் கருதக்கூடாது. இது எல்லா உயிர்வாழியிடம் இருந்து பிரிக்க முடியாத இன்றியமையாத அங்கம். சோ பகவத்கீதைய நம்ம
கடவுளை பிரிக்க முடியாது. எல்லாரும் மனுஷங்க, எல்லாரும் உயிரோட இருக்காங்கன்னா அப்ப எல்லாரோட மனசுக்குள்ளேயும் சாமி இருக்கு இல்லையா? சோ அதனால பகவத்கீதை அறிவை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பகவான் மேல எப்படி எது தர்மம், சரி நீ பக்தி பண்றதை விடு, முதல்ல தர்மத்தோட வாழு, அதர்மத்தோட வாழாத அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நம்ம நடக்கணும். நெருப்பில இருந்து வெப்பம், இப்போ ஒரு நெருப்பு இருக்கு, அந்த நெருப்புல இருந்து ஒரு சூடு வருது இல்லையா? சூடை பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. அதே மாதிரிதான் உயிர் வாழி நம்ம எல்லாருமே பகவான் கிட்ட சேவை செய்யாம நம்மளால இருக்க முடியாது அப்படின்ட்டு பிரபுபாதருமே சொல்லியிருக்காங்க. இப்ப இங்க பாத்தீங்கன்னா பிரபுபாதர் அவர்கள் வந்து சின்ன வயசுலயே, அவங்க அப்பா அம்மா பாத்தீங்கன்னா ஆன்மீக சாமி கும்பிடுறவங்க நல்ல. அவர் வந்து சின்ன வயசுல ரத யாத்திரை நான் வந்து பண்ணணும், எனக்கு வந்து சின்னதா ரதம் செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு அவங்க அப்பா கிட்ட கேட்டு அவங்க எல்லாரும் சேர்ந்து பண்ண அந்த ரத யாத்திரை போட்டோ தான் இது. சோ பிரபுபாதர் வந்து சின்ன வயசுல இருந்தே அவர் சாமி பக்தியோட தான் இருந்தாரு. சோ நம்ம பிரபுபாதர் இங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எல்லாருமே சேவை செய்யாம இருக்க முடியாது பகவான் கிட்ட. அது எந்த வித பாவத்துல வேணாலும் இருக்கலாம். நம்ம பகவான் கிட்ட சேவை செய்யற ஒரு ஹேபிட் நமக்கு சுபாவம் உண்டு அப்படின்னு பிரபுபாதர் சொல்றாங்க. பகவானுக்கும் உயிர் வாழிக்கும் உள்ள உறவு என்ன மாதிரியான உறவு, அதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நாம் பரமபுருஷ பகவானிடம் சேவையின் மூலம் உறவு கொண்டுள்ளோம். இப்ப நான் வந்து ப்ரீச்சிங் பண்றேன், அட்மின் சேவையிலும் இருக்கேன், நீங்க கேக்குறீங்க இல்லையா? நீங்களும் எல்லாருமே இந்த அட்மின் சேவைக்கும் வரணும், ப்ரீச்சிங் சேவைக்கும் வரணும். அதனால ஏன்னா பகவானுக்கு சேவை வந்து ரொம்ப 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 பிடிக்கும். அதனால இந்த சேவை செய்யறது மூலியமாவே நம்ம பகவானோட கனெக்ஷன்ல இருக்கோம். முழுமுதற் கடவுள் பரம அனுபவிப்பாளர் ஆவார். உயிர்வாழிகளாகிய நாம் அவரது சேவகர்கள். சோ நம்ம எல்லாருமே சேவை செய்யறது மூலியமா பகவானை புரிஞ்சுக்கலாம், பக்தி தொண்டு செய்ய முடியும். கிருஷ்ண அப்படின்னா என்ன அர்த்தம்னா உன்னதமான ஆனந்தம், எல்லா ஹாப்பினஸும் அவர்கிட்ட தான் இருக்கு. அவர் எல்லா ஆனந்தத்திற்கும் இருப்பிடமாக விளங்குகிறார். சோ எல்லா சந்தோஷமும் அவர்கிட்ட கொட்டி கிடக்குது. நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல காரு பங்களா பணம் எல்லாம் இருந்தா நமக்கு சந்தோஷம், அதுல ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் வந்தா பகவானே சாமி நீ இதை மட்டும் சரி பண்ணி கொடுத்துரு, நான் இங்கே இருந்துடுறேன். பகவான் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு ஜெய், ஒரு சொபிஸ்டிகேட் நல்ல வசதியான ஒரு ஜெய். அது வந்து நமக்கு கஷ்டம் வர்றப்பதான் நமக்கு புரியும். அதுதான் நம்ம திரும்ப திரும்ப இந்த பகவத்கீதையில சொல்றது அதுதான். இது வந்து துக்காலயம், துக்கங்கள் நிறைஞ்சது இந்த மெட்டீரியல் வேர்ல்டு. நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா அதுக்கு ஒரு உலகம் இருக்கு. அது என்ன உலகம்னா கோலோக விருந்தாவனம். அதை அடையணும்னா நம்ம இங்க இருந்துதான் பக்தி பிராக்டிஸ், இந்த உலகத்துல இருந்துதான் நம்ம பண்ண முடியும். அது நமக்கு மனுஷ பிறவி கொடுத்துருக்கா, அப்ப நம்ம அழகா பிராக்டிஸ், பக்தி பிராக்டிஸ் நல்லா பண்ணி பகவானை அடையலாம். பகவானும் அதைத்தான் சொல்றாங்க, நீ நல்லா பக்தி தொண்டு செஞ்சுட்டு என்கிட்ட வா, அங்க நீ நல்லா சந்தோஷமா இருக்கலாம். அங்க பிறப்பு இறப்பு மூப்பு நோய் எதுவுமே கிடையாது. என்ன இளமையா இருக்கிறது முதுமை எதுவுமே கிடையாது. நம்ம எந்த பாவத்துல இருக்கணும்னு நினைக்கிறோமோ, பசி தூக்கம் எதுவுமே கிடையாது. ஜாலி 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 ஹாப்பினஸ் மட்டும்தான். இப்ப இந்த குழந்தைங்க எல்லாம், சின்ன பசங்க எல்லாம் பாருங்களேன், கடல்ல போய் தண்ணியில போய் விளையாட விட்டா டைம் போறதே தெரியாது அவங்களுக்கு. அத மாதிரி நம்ம அங்க இருப்போம். அப்ப பாத்துக்கோங்க, ஆனந்தத்தை நாடும் ஜீவன். நம்ம எல்லாருக்குமே சோகமா இருக்கணும்லாம் ஆசை கிடையாது இல்லையா? நம்ம எல்லாருக்கும் ஹாப்பியா இருக்கணும்னு தானே ஆசை. அப்ப ஹாப்பியா இருக்கணும்னு நினைச்சோம்னா நம்ம பகவானோட உலகத்துக்கு தான் போகணும். நாம் எல்லாம் சுகத்தை தேடிக்கொண்டு இருக்கிறோம். ஆனந்தமயோ அபியாசாத் வேதாந்த சூத்திரத்துல இது போன்ற சொல்லப்பட்டிருக்கு. பகவானை போன்றே உணர்வு மிக்க உயிர்வாழிகள் இன்பத்தை நாடுகின்றனர். நமக்கெல்லாம் ஃபீலிங்ஸ் இருக்குல்ல, அதே மாதிரி பகவானுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்ல போனோம்னா ரொம்பவே ஜாஸ்தி பகவானுக்கு இருக்கிற ஃபீலிங்ஸ். அதனால நம்ம எல்லாருமே நல்லபடியா பகவான் கிட்ட ஏதோ ஒரு ரசத்தோட, அது மாதுரிய ரசமா இருக்கலாம், வாத்சல்ய பாவமா இருக்கலாம், சக்கிய பாவமா இருக்கலாம், இல்ல அந்த சேவகர் இல்ல பக்த பாவமா இருக்கலாம். எந்த பாவம்னாலும் நம்ம பகவான் கிட்ட அந்த கான்டாக்ட்ல இருந்துகிட்டே இருக்கணும், கம்யூனிகேஷன்லயும் இருந்துகிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம பகவானோட உலகத்துக்கு போயிடலாம். பகவானின் இன்பம் நித்தியமானது ஆகும். ஏன்னா பகவானோட உலகமும் நித்தியமானது, பகவான் நித்தியமானவர். நம்ம எல்லாருமே இந்த பிறவி முடிஞ்சிட்ட அப்புறம் இந்த உடம்பு அவ்வளவுதான், இந்த உடம்பு இதாயிடும், இன்னொரு நம்ம ஆத்மா வந்து வேற ஒரு உடம்பு போயிடும். ஆனா பகவானுக்கு அப்படி இல்லை, அவர் எப்பவுமே இருப்பாரு. எவ்வளவு கோடான கோடி நம்ம பிறவி எடுத்தாலும் அவர் அப்படியே தான் இருக்காரு இல்லையா? பகவான் நித்தியமானவர், பகவானோட உலகமும் நித்தியமானது.
உயிர்வாழிகள் அவருடன் உறவு கொண்டு ஒத்துழைத்து அவரது சங்கத்தில் பங்கு கொண்டால் அவர்களும் மகிழ்ச்சி அடைய முடியும். இது நீங்க ஜஸ்ட் நீங்க போய் கோயில்ல போய் சேவை செய்யுங்க, அப்பவே எவ்வளவு ஹாப்பினஸ் உங்களால ஃபீல் பண்ண முடியும். பகவானை போய் பார்த்துட்டு வரீங்க, திருப்பதியில ஏழுமலையான தரிசனம் பண்ணிட்டு வரீங்க, வெளியே எல்லாரும் பாருங்க பல்ல காமிச்சுக்கிட்டு தான் வருவீங்க. அந்த சந்தோஷம் கண்டிப்பா பகவான இங்க கலியுகத்திலேயே கொடுக்குறாருன்னா அப்ப அவரோட உலகம் எப்படி இருக்கும் இல்லையா? அதனால சந்தோஷத்தை நம்ம முக்கியமான சந்தோஷம் வேணும்னா பகவானோட உலகத்துக்கு போகணும். அதுக்கு இங்க நம்ம பக்தி தொண்டை செய்யணும். அதுவுமே நம்ம ஜாலியா செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். பகவானின் இனிமையான லீலைகள் இப்பதான் சொன்னேன் இல்லையா, விருந்தாவனத்துல இப்ப கூட பாத்தீங்கன்னா அந்த பிரேம பாவம் அப்படி கொட்டி இருக்கும். அங்க நம்ம இங்க தக்காளி 1 கிலோ 100 ரூபா, தக்காளி 1 கிலோ 100 ரூபான்னு ஆடியோ போட்டிருப்போம். அங்க ராதே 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 ஃபுல்லா அங்க போனா நமக்கும் அந்த பிரேம பாவம் தொத்திக்கும். அப்ப பாத்துக்கோங்க, இப்பவே அப்படி இருக்குன்னா 5000 years ஜஸ்ட் நம்ம எவ்வளவு ரீசெண்டா இருக்கோம். பகவானுக்கும் நமக்கும் இப்பதான் அவர் கிளம்பி போயிருக்காரு. 5000 years பிஃபோர் பகவான் வாழ்ந்த இடம் அந்த விருந்தாவனத்துல அவர் கால் அந்த தடம் படாத இடமே இல்லைன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நினைக்கிறப்பவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இல்லையா? இதெல்லாம் விட்டு போட்டு எனக்கு இதாச்சு அதாச்சு இதெல்லாம் தேவையே இல்லை. ஆமா, அப்படிதான் இருக்கும். இந்த உலகத்துல அப்படிதான் இருக்கும். சண்டை சச்சரவு எல்லாம் இருக்கத்தான் செய்யும். நீ அதெல்லாம் எதுக்கு நினைச்சிட்டு இருக்க? நீ பாட்டுக்கு கடமையை செஞ்சுக்கிட்டு என்னென்ன கடமை உண்டோ மீதி நேரம் ஃபுல்லா இதுல இரு, என்ன பத்தி நினைச்சுக்கிட்டு இரு. பாகவதம் புக்ஸ் எதுக்கு? பாகவதம் புக்ஸ் வாங்குன்னு சொல்றது இந்த ஆனந்தம். இந்த ஆனந்தத்துல நீங்க மூழ்கி தலைக்கலாம். பாகவதம் வேற இல்ல, பகவான் வேற இல்ல. சோ நம்ம குழந்தைகளுக்கு சொத்து சேர்க்கிறோமோ, நகைய சேர்க்கிறோமோ, எதை சேர்க்கிறோமோ, பகவத்கீதை புக்கு, பாகவதம் புக்கு வாங்கி வச்சிடணும் நம்ம வீட்டுல. இப்ப படிக்கல, இப்ப பக்தியே இல்லைனாலும் ஒரு அந்த புக்கு இருக்கிற அந்த மகிமைனால ஆட்டோமேட்டிக்கா கண்டிப்பா வந்துருவாங்க. அது உண்மை. இன்னும் நிறைய இருக்கு, ஒரு நாள் நம்ம பேசலாம். பாகவதம் புக்கு நம்ம வீட்டுல வச்சிருக்கிறதுனால எவ்வளவு பலன்கள் கொட்டி கிடக்கு தெரியுமா? அதை நம்ம ஒரு நாள் பேசலாம். பகவான் இங்க அவதரித்து எங்கு அந்த விருந்தாவனம், மதுரா, கோகுலம் அங்க அதை பத்தி சொல்றாங்க. தனது பக்தர்களிடம் தான் கொண்டுள்ள அன்பு உறவுகளின் மாதிரியை பிருந்தாவன லீலைகளாக காட்டுகிறார். சோ பிருந்தாவனத்துல அவர் லீலைகள் எவ்வளவு லீலைகள் இருக்கு இல்லையா? அந்த கோபர்கள் கோபியர்கள் அந்த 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 யசோதா அம்மா வீட்டுக்கு பக்கத்துல அந்த நிறைய பேர் வீடு இருக்குல்ல, எல்லார் வீட்லயும் போய் திருடுவாரு இல்லையா? அந்த வெண்ணைய திருடுவார் இல்லையா? எல்லாரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. எல்லாரும் பேசுறதும் கிருஷ்ண பகவானை பத்தியே தான். எங்க வீட்டுக்கு வந்தாண்டி, நேற்று கிருஷ்ணன் வந்தாண்டி, உடச்சிட்டாண்டி பானைய. உங்க வீட்டுக்கு வந்தானா? ஏன் நல்ல வேலை எங்க வீட்டுக்கு வரலன்னு ஒருத்தி பேசிட்டு இருக்கப்போ அவன் வீட்டுக்குள்ள உடச்சுக்கிட்டு இருப்பானா கிருஷ்ணன். இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க பேசுற நம்ம வந்து இங்க வந்து கத்தி கத்தி சொல்றோம் கிளாஸ் எல்லாம் வச்சு, நீங்க பகவானை நினைங்க. அங்க டிஃபால்ட்டாவே பகவானை பத்தி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, வேற எதை பத்தியுமே பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு பாவம் அந்த ஊர்ல. சோ அவரோட லீலைகளை காமிச்சிருக்காங்க. அங்க அங்க அவதாரம் செஞ்சு அங்க லீலைகள். இப்போவும் அந்த கிருஷ்ணாவோட பிரசன்ஸ அங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க எங்களால உணர முடியும். நம்ம அப்கோர்ஸ் இங்க இருக்கிறவங்களும் நம்ம நல்ல பக்தி பண்றப்போ உணரலாம். அங்க போய் நம்ம வாழணும்னா அப்ப அதுக்கு எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கணும். நிஜமாலே புண்ணியம். இதுவும் பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு. பகவானோட தாமங்கள்ல மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் படிப்பே அறிவு இல்லாதவங்களாவே இருக்கலாம். பாத்தீங்கன்னா ட்ரெஸ் எதுவுமே, ஆனா அவங்களுக்கு அங்க வாழ்ற பாக்கியத்தை பகவான் கொடுத்திருக்காங்களே. அப்ப அவங்க போன ஜென்மத்துல அந்த அளவுக்கு கிருஷ்ணா பக்தி பண்ணிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அங்க போய் வாழ்ற பாக்கியம் நம்ம ஒரு தடவை போக மாட்டோமான்னு ஏங்கிட்டு இருக்கோம். அவங்க அங்க வாழ்றாங்க. அப்ப அவங்க எந்த அளவுக்கு பக்தி பண்ணிருப்பாங்க இல்லையா? இப்ப ஆன்மீக உலகம் நம்ம இதுவுமே பார்த்தோம் இல்லையா? நிறைய ஆன்மீக உலகங்கள் இருக்கு. எல்லாத்தையுமே பகவான் தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அவர்தம் திருநாட்டை பகவத்கீதையில் சிறிது அப்பப்போ சில ஸ்லோகங்கள்ல எல்லாம் பகவான் சொல்லியிருக்காங்க, நீ இந்த மாதிரி பக்தி பண்ணு என்ன வந்து அடைஞ்சிருவ அப்படின்ட்டு. இப்ப உதாரணத்துக்கு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, அவங்களுக்கு படிப்பறிவு இல்ல, எதுவுமே தெரியாது. ஆனா ஒரு மாதாஜி பிரபுஜியோட கிளாஸ்ல கேக்குறாங்க, கிருஷ்ணர் ரொம்ப எளிமையான கடவுள், அவருக்கு நீங்க இப்படி சும்மா பாட்டு பாடிக்கிட்டு நீங்க சாப்பிடறதுக்கு முன்னாடி பிரசாதம் சமர்ப்பிச்சுட்டு நீங்க பாட்டுக்கு சும்மா பேசிக்கிட்டு இருங்க, கிருஷ்ணா கிருஷ்ணா எந்தா கிருஷ்ணா. அந்த மாதிரி கதைகளும் இருக்கு, நிறைய கதைகள் இருக்கு, நிஜத்துல நடந்தது. கராமா கிச்சடி கதை எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஒரு பாட்டி, அவெல்லாம் படிப்பறிவே இல்லை, அவளுக்கு ஸ்லோகம் எல்லாம் சொல்ல தெரியாது. ஜஸ்ட் ஜெகநாதா வாடா, ஜெகநாதா இந்தாடா சாப்பிட்றா, குளிச்சிருக்க கூட மாட்டா. அவ காலையில எந்திரிச்சு சமைச்சிட்டு கிச்சடி பண்ணுவா. கிச்சடி பண்ணிட்டு இந்தா ஜெகநாதா, அவன் கோயில்ல இங்க இருந்து அவ வீட்டுல இருந்துட்டு ஜெகநாதா இந்தா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஆஃபர் பண்ணிட்டு அவ எடுத்துக்குவா. நிஜமாலே ஜெகநாதர் வராரு.
வந்து டெய்லி சாப்பிடவும் செய்வாரு. அப்புறம் ஒரு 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 முனிவர ஒருத்தர் வராரு. அப்ப சொல்றாரு, எம்மா நீ என்னம்மா குளிக்காம நீ சமையல் செஞ்சு குடுக்குற? அவருக்கு வந்து அந்த இது தெரியுது. இந்த இந்த வீட்டுல பகவானுடைய பிரசன்ஸ் இருக்கிறத அவரால ஃபீல் பண்ண முடியுது. அவர் கேக்குறாரு, என்னம்மா இங்க வந்து ஏதாவது அவர் அந்த பராமா பாட்டி கிட்ட பேச்சு வாக்குல அப்ப சொல்றா அவ, இங்க வரான் டெய்லி ஒரு குட்டி பையன் வரான், அவன் வந்து நான் சாப்பிடுற கிச்சடி சாப்பிடுவான் டெய்லி வரான் அப்படின்லாம் சொல்றப்போ இவருக்கு அந்த உணர்வு வருது, இது பகவான் தான் வரான் அப்படின்ட்டு. அப்ப அந்த அம்மா கிட்ட சொல்றேன், நீ குளிச்சுட்டு செய்யுமா அப்படின்ட்டு. நான் ஏன்னா அவர் அந்த காலத்துல குளிக்கிறது பாத்ரூம் எங்கேயோ ஆறு குளத்துக்குள்ள போய் குளிக்கணும். அடுத்த நாள் வரா, கொஞ்ச நாள் இப்படி கெட்டி இப்படி செஞ்சுட்டு வரா. அப்புறம் இந்த சாது வந்து இப்படி சொன்னனால அவ போய் குளிச்சுட்டு செய்யறதுக்குள்ள விடிஞ்சிருது, 6 மணி ஆயிடுது. அவ ஜெகநாதன் குட்டி பையன் உருவத்துல வரால, பாட்டி பாட்டி எனக்கு பசிக்குது, என்ன பண்ற? இல்லப்பா ஒரு சாது வந்தாரா, அவரு சொல்றாரு உனக்கு சாப்பாடு கிச்சடி எல்லாம் பண்ணா குளிச்சு சுத்தபத்தமா இருக்கணும்னு சொல்றாரு அப்படி. அட போ பாட்டி, அவன் அவன் கிடக்குறான், அவன் சொன்னா நீ கேப்பியா? எனக்கு பசிக்குது, சாப்பாடு போடு. இன்னைக்கு நான் போறேன், நாளைக்கு நீ குளிக்கலாம் வேணாம், நீ ஒழுங்கா செஞ்சு வை. அழுதுட்டே போகுது குழந்தை. அப்பா கராம அந்த பாட்டிக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. சரி சரி நம்ம வந்து இந்த குழந்தைய பட்னியா போடக்கூடாது, நாளைக்கு இந்த செஞ்சிருவோம்னு சொல்லி குளிக்காமலே அவ செஞ்சிருவா. அப்புறம் தான் அந்த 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 சாது கிட்ட இவ சொல்றா, இந்த மாதிரி இந்த குழந்தை இப்படி சொல்லிச்சுப்பா அப்படின்ட்டு. அப்பந்தான் அந்த ஆளுக்கு புரியுது, ஐயோ ஜெகநாதர எவ்வளவு லவ்வ தான் விரும்புறாரே, அதுக்கு நம்ம யாரும் குளிக்காம இது அது பாட்டிக்கு ஓகேங்களா, பாட்டிக்கு, நமக்கு இல்ல. நம்ம எல்லாம் குளிச்சு சுத்தபத்தமா தான் நம்ம சாமிக்கு பிரசாதம் எல்லாம் செய்யணும். சோ பகவான் வந்து இப்ப எதுக்கு இவ்வளவு இந்த கதைய சொன்னேன் நானு, சோ இப்படிதான் இருக்கணும்னு எந்த தகுதியுமே இல்ல, ஜஸ்ட் லவ் மட்டும்தான் எதிர்பார்க்கிறார் பகவான். பரமபுருஷ பகவானின் இருப்பிடம் கோலோக விருந்தாவனம் பிரம்ம சம்ஹிதையில் விளக்கப்பட்டுள்ளது. இது நீங்க லெவல் 3 வரப்போ பிரம்ம சம்ஹிதை ஸ்லோகம் அதுவும் சூப்பரா இருக்கும். அதை பத்தி எல்லாம் நல்ல கோலோக விருந்தாவனம் பத்தி இன்னும் டீடைல்டா சொல்லப்பட்டிருக்கு. ஆன்மீக கிரகத்திற்கு சென்றால் இங்கு திரும்பி வர வேண்டியது இல்லை. இதுவுமே பகவான் பகவத்கீதையிலே சொல்லியிருக்காங்க. நீ என்ன கும்பிட்டுட்டு என்னோட உலகத்துக்கு வந்துட்டேன்னா இந்த ஜட உலகத்துக்கு வர வேண்டிய அவசியமே இல்லைன்னு பகவானே சொல்லியிருக்காங்க. பிறப்பு இறப்பு, ஏன்னா இங்க வரோம்னாலே நம்ம கண்டிப்பா பிறவி எடுத்துட்டோம்னா கண்டிப்பா இறப்புன்னு ஒண்ணு இருக்கு. அந்த இறப்புக்கு முன்னாடி நோயின்னு ஒண்ணு கண்டிப்பா இருக்கு, முதுமையும் இருக்கு. இல்ல சரி முதுமை இல்ல, குழந்தை வயசுலயே இறந்து போறவங்க இருக்காங்க இல்லையா, ஏதோ நோய் வந்து இல்ல ஆக்சிடென்ட் எதுவா வேணாலும் இருக்கலாம், ஆனா இறப்புன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா. சோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா நீ நல்லா பக்தி பண்ணி என் உலகத்துக்கு வந்துரு அப்படின்னு பகவான் சொல்றாங்க. மற்றபடி ஜட உலகத்தின் மிக உயர்ந்த லோகமான பிரம்ம லோகத்திலும் இத்துயரங்கள் உண்டு. சோ பிரம்மாவோட லோகம் அந்த சாப்டர் 15ல ஒரு டிசைர் ட்ரீ பார்த்தோம் இல்லையா, மேல பிரம்மா உட்கார்ந்து இருந்தாரே, அந்த பிரம்ம லோகத்துக்கு போறதுக்கும் நம்ம நிறைய பக்தி பண்ணாதான் போக முடியும். ஆனா அங்க இருந்துட்டு ஏதாவது தப்பு பண்ணோம் அப்படின்னா திரும்பவும் கீழே விழுந்துருவோம். சோ அதனால ரெண்டாவது பிரம்மாக்கு வந்து அழிவு இருக்கு இல்லையா. பிரம்மாக்கு வந்து நம்மளோட நம்ம எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட லைஃப் ஸ்பேன்னா பிரம்மாக்கும் பகவான் வச்சிருக்காங்க. அது அந்த லைஃப் ஸ்பேன் முடிஞ்சிட்ட அப்புறம் இன்னொரு பிரம்மா வந்து அந்த பொசிஷனை எடுத்துக்குவாரு. சோ பிரம்மலோகத்திலயுமே இந்த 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 கஷ்டங்கள்லாம் இருக்கு, இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கிற கஷ்டங்கள்லாம். ஆனா பகவானோட கோலோக விருந்தாவனத்துல அது எதுவுமே கிடையாது. ஆகவே பகவத்கீதையின் அறிவுரைப்படி பக்தி தொண்டு செய்து ஆன்மீகமாக முன்னேறி கோலோக விருந்தாவனத்திற்கோ வைகுண்ட லோகத்திற்கோ செல்ல விருப்பம் கொள்வோம். ஓகேங்களா. சோ அதனால நம்ம நல்லபடியா பகவான் நமக்கு மனுஷ பிறவி கொடுக்கப்பட்டிருக்கு. நல்ல வசதி வாய்ப்போட ஏன் பகவான் கொடுத்துருக்காங்கன்னா, இப்ப சில பேர் வசதி இல்லைன்னா அவங்க பணத்தை தேடி போறதுக்கே அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நீ அந்த நம்ம போன ஜென்மத்திலே கிருஷ்ண பக்தி கண்டிப்பா பண்ணியிருக்கோம். அதனாலதான் கொஞ்சம் வசதி வாய்ப்போட பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிற அந்த ஒரு இதையும் வாய்ப்பையும் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதே டைம்ல எத்தனை பேர் சீரியல் பார்த்துட்டு இருக்காங்க, எத்தனை பேர் சினிமாக்கு போயிருக்காங்க, எத்தனை பேர் தேவையில்லாத வேலைக்கு போறவங்கள விட்டுருங்க, அவங்க குடும்பத்துக்காக வேலை செய்யறாங்க. மத்தவங்கள சொல்றேன், அப்பார்ட் ஃப்ரம் வேலை, அப்பார்ட் ஃப்ரம் பக்தி பண்றதை விட்டு நிறைய தேவையே இல்லாத வேலைகள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, மனுஷ பிறவிக்கு அடுத்து வேஸ்ட் பண்ணிருக்காங்க. அப்ப அந்த அவங்க எல்லாம் இக்னோரன்ஸ்ல இருக்காங்க. பகவான் அந்த அந்த சீரியல் பைத்தியமாவோ சினிமா பைத்தியமாவோ ஆக்காம நீ என்ன பத்தி நினை அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த இன்ட்ரெஸ்டும் வர வச்சிருக்காருன்னா அது பகவானோட என் பையன் கால் பண்றானே அச்சோ. பிரபுஜி இதா இருக்கும்னு நினைக்கிறேன், கரெக்டா? ஆமா என் பையன் இருக்கானே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இது ஸ்டாப் ஆயிருச்சு கரெக்டா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
நான் மறுபடியும் ஷேர் பண்ண ட்ரை பண்றேன் பிரபுஜி. என் பையன் இப்படிதான் நடுவுல கால் பண்ணிடுவான். சேட்டிங் பண்ணவா மாதாஜி? பண்ணிட்டு இருங்க பிரபுஜி, நான் ஷேர் பண்ற வரைக்கும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. நீங்க கொஞ்சம் சத்தமாவே பண்ணலாம் பிரபுஜி. பண்ணுங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண தெரியலையே. கிருஷ்ணா ஹரே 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 கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம தேங்க்யூ பிரபுஜி. என்னோட வாய்ஸ் கேக்குதுங்களா? கிளியரா இருக்கும். ஆடியோ கேக்குதுங்க மாதாஜி? ஓகே பிரபுஜி, நான் கிளாஸ் கண்டினியூ பண்றேன். சோ இங்க வந்து பகவான் வந்து என்ன சொல்றாங்க, நீ என்ன பக்தி பண்ணு. சோ வாழ்வில் முடிவில் நம்ம எல்லாருக்கும் மனுஷ பிறவி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மனுஷ பிறவியோட இருக்கு, நான் வந்து தரேன். ஹரே கிருஷ்ணா. அதாவது நம்ம எல்லாருக்குமே இந்த முடிவுல, அதாவது நம்ம மனுஷ பிறவி எடுத்திருக்கோம். நம்ம இருக்கும் தருவாயில பகவானை நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா பகவானோட உலகம், அதாவது கோலோக பிருந்தாவனத்துக்கு நம்ம போயிடுவோம். பிருத்திகிருஷ்ணா அங்க போ. பிருத்திகிருஷ்ணா நீ தெரியவ. பிருத்திகிருஷ்ணா படுக்காத, அங்க போ. பின்னாடி தெரியவே, நீ அங்க போ. சோ பகவானோட நம்ம இறக்கும் தருவாயில பகவானோட நாமம் நம்ம வாயில வரணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பா பக்தி பண்ணியிருந்தா மட்டும்தான் அது வரும். எத்தனையோ பேரு சாகும் தருவாயில பாத்தீங்கன்னா அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, உடம்பளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்கள டேக் கேர் பண்ணிக்கிறவங்களே, ஐயோ இவர் எவ்வளவு நாளா இருக்காரு, இவர் போக மாட்டேங்கிறாரே அப்படின்னு நம்ம ஒழுங்கா பக்தி பண்ணல அப்படின்னா அந்த மாதிரி சொற்களை கேட்கிற மாதிரியான நிலைமை நமக்கு வரும். நம்ம ஒழுங்கா பக்தி பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க ஏதாவது சாமி பாட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க, இல்ல கிருஷ்ணரோட பாட்டு, பாண்டுரங்கனோட பாட்டு, ஹரே கிருஷ்ணா ஹரே, எல்லாரும் சேர்ந்து அவ்வளோ லவ்வா இருப்பாங்க, லவ்விங்கா இருப்பாங்க. நம்ம உயிரோட இருக்கப்போ, நம்ம உயிர் நம்ம உடம்புல இருந்து ஆத்மா போறப்போ கூட பகவானோட நாமம் நம்ம வாய் பேச முடியாம போகலாம். ஆனா காதுகள் வந்து பகவான் வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. நீ நம்ம அப்ப வந்து அந்த படுத்திருக்கிற அந்த மனுஷன் நினைப்பான், ஐயோ நம்ம எவ்வளவு கஷ்டம் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்றது எல்லாமே அந்த படுத்துட்டு இருக்கப்போ அந்த ஆத்மாக்கு தெரிய வரும். சோ அதனாலதான் நம்ம கடைசி காலத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கடைசி காலத்துல பகவானோட நாமம் சொல்லணும், பகவானை நினைக்கணும் அப்படின்னா நம்ம பக்தி பண்ணியிருந்தா மட்டும்தான் அது சாத்தியம். வாழ்வில் இறுதியில் பகவானை நினைப்பது எப்படி? எனவே அர்ஜுனா, சோ பகவானே சொல்றாங்க எப்படி நம்ம கடைசியில நம்ம உயிர் விட போறப்போ எப்படி பகவானோட ஸ்மரணையில இருக்குது. அதுக்கு நீ எப்பவுமே நல்லா இருக்க போவே நீ என்ன நினைச்சுக்கிட்டே இரு அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. எப்போதும் என்னை இந்த கிருஷ்ண ரூபத்தில் நீ எண்ணுவாயாக. நீ என்ன இந்த ரூபம், கிருஷ்ணருக்கு ப்ராப்பரான உருவம் இருக்கு இல்லையா, அந்த ரூபத்தை நீ நினைச்சுக்கிட்டே இரு. அதே சமயத்தில் உனக்கு விதிக்கப்பட்ட கடமை, இப்ப அர்ஜுனரோட கடமை என்னது, அவர் ஒரு சத்திரியர். சோ சத்திரியனா நீ போராடணும். சோ அந்த கடமையை நீ செய்யு. அது போக என்னையும் நீ கும்பிட்டுட்டு வா அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. உனது செயல்களை எனக்கு எதெல்லாம் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையுமே பகவானுக்கு ஆஃபர் பண்ணிடணும். நம்ம சாப்பாடு ஆஃபர் பண்ணிடணும். அந்த மாதிரி செயல்கள் எல்லாத்தையுமே பகவானுக்கு ஆஃபர் பண்ணிடணும். மனசையும் அறிவு இன்டெலிஜென்ஸ, நம்ம அறிவை நம்ம கடமையை செய்வோம். அது போக நம்ம இன்டெலிஜென்ஸ பகவானோட பக்தி தொண்டுக்கு எப்படிலாம், இப்ப நீங்க இந்த பவர் பாயிண்ட பாக்குறீங்க, டீச்சர்ஸ் அட்மின்ஸ் நீங்க பாக்கலாம். ஆனா இந்த பவர் பாயிண்ட கிரியேட் பண்ணது நான் இல்ல, இந்த ஜூம் லிங்க கிரியேட் பண்ணது நான் இல்ல. இது எல்லாமே பேக் எண்ட்ல நிறைய பேர் ஒர்க் பண்ணிருக்காங்க. சோ அவங்க இன்டெலிஜென்ஸ இந்த மாதிரி பகவானோட சேவைக்காக யூஸ் பண்ணிருக்காங்க இல்லையா. சோ இந்த மாதிரி நம்ம இன்டெலிஜென்ஸ அவங்க எல்லாருமே வேலைக்கு போறவங்களா இருக்காங்க. அது போகவும் இந்த இதையும் செஞ்சிருக்காங்க இல்லையா. அது மாதிரி நமக்கு என்ன கடமையோ நம்ம இன்டெலிஜென்ஸ் வச்சு அதையும் செஞ்சுக்கிட்டு பகவானோட சேவைக்கு எந்த அளவுக்கு நம்ம இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ணுங்கன்னு பகவானே சொல்லியிருக்காங்க. மனசு, ஏன்னா நம்ம மனசு ரொம்ப மனசு அஞ்சலம் சுபாவம் அப்படின்னு ஒரு சேயிங் இருக்கு இல்லையா. மனசு வந்து தேவையே இல்லாத விஷயங்களை தான் கொண்டு வரும். அதனால நம்ம மனச நல்லபடியா பகவான் கிட்ட வச்சிடணும். நம்ம ஐம்புலன்களையும் பகவான் கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா அழகா மனசுமே
இதாயிடும், அலைன் ஆயிடும். பகவான் கிருஷ்ணர் பத்தி மட்டும் தான் நம்ம நினைக்கணும், தேவையில்லாத விஷயத்த நினைக்க கூடாதுன்னு அலைன் ஆயிடும். இது ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் லேட்டர் ஆன் நமக்கு திரும்ப திரும்ப நம்ம மனசுக்கு கிருஷ்ண பக்தியே கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அது அலைன் ஆகும். சோ பகவானும் அதைத்தான் சொல்றாங்க, நீ உன் மனசையும் உன்னோட செயல்களை எனக்கு ஆஃபர் பண்ணிடு, மனசையும் அறிவையும் என்னிடத்தில் நிலை நிறுத்து அப்படின்னு அர்ஜுனருக்கு சொல்றாருன்னா அதேதான் நமக்கும் சொல்றாங்க. இப்ப பிரபுபாதர் அவர்கள் என்ன சொல்றாங்க, பகவானை நினைத்து கொண்டே நம் தொழிலையும் ஒருத்தரா கால் பண்றாங்களே, ஹலோ மறுபடியும் போயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம பகவானை நினைச்சுக்கிட்டே கிருஷ்ணா பகவானை நினைச்சுக்கிட்டே நம்மளோட செயல்களை செய்யணும் அப்படின்ட்டு இங்க பிரபுபாதர் அவர்களும் சொல்றாங்க. நமக்கு என்ன கடமையோ அதை செய்யணும், விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ய பயிற்சி செய்வோம். அதாவது அது எப்படிங்க, இது வேலை செஞ்சுட்டு எப்படி சாமியை நினைக்கிறேன், எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கண்டிப்பா நினைங்க. இதன் மூலம் இறுதியில் நம்மால் பகவானை நினைக்க முடியும். சோ நம்ம நல்லா இருக்கிறப்பவே பகவானை நினைச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம இருக்கும் தருவாயில கண்டிப்பா பகவான் அந்த கிஃப்ட கொடுப்பாங்க. இது எல்லாமே ஒரு எக்ஸாம் மாதிரி. நம்ம மரணிக்கும் தருவாயில நம்ம பகவானோட நினைவுல போறோமா, அதுதான் எக்ஸாம். அந்த எக்ஸாம்குள்ள ப்ரிப்பரேஷன் டைம் தான் இது. இந்த ப்ரிப்பரேஷன் டைம்ல ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பகவானை பத்தி நினைச்சிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம எக்ஸாம்ல பாஸ் ஆயிடுவோம். அதே இங்க நான் சினிமா பாத்துக்கிட்டு இருப்பேன், அப்படி இருப்பேன் இப்படி இருப்பேன்னா இறக்கும் தருவாயில நம்ம ஃபெயில் ஆயிடுவோம். அப்ப நமக்கு இறக்கும் தருவாயில என்ன இருக்கும், ஐயோ என் பையன் போறான், என் பையன் இவ்வளவு நாள் நான் பார்த்து வளர்த்தேன், என் பேரனை யாரு பாத்துக்குவா அப்படின்ற அந்த சிந்தனையிலே அப்படியே உயிரை விடுவாங்க. அப்புறம் அந்த பேரனை திரும்பவும் அதே ஃபேமிலிக்கு வருவாங்க. இது என்ன தாத்தா மாதிரியே அப்படியே உரிச்சு வச்சிருக்கானா, தாத்தாவே தான் பிறந்திருக்காரு. ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு பற்று. சோ அதனால நம்ம பகவானை நினைக்கணும். இதன் மூலம் இறுதியில் நம்மால் பகவானை நினைக்க முடியும், அவர் திருநாட்டிற்கு செல்ல முடியும் அப்படின்னு பிரபுபாதர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இதோட நான் இன்னைக்குள்ள இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் நான் முடிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்பியஷ கிருபா சிந்து ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். அனந்த கோடி பக்த விருந்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதர் की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. चैतन्य महाप्रभु की जय. भगवत गीता और भागवत ग्रंथों की जय. श्री श्री राधा गोविंद की जय. கௌர பிரேமானந்தே ஹரி ஹரி போல். இன்னைக்கு இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் எல்லாரும் கொஞ்சம் இதாயிட்டீங்க போல இருக்கு. ஹரே கிருஷ்ணா. நம்ம நாளைக்கு சந்திக்கலாம், ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் எல்லாரும் வந்ததுக்கு. நாளைக்கு கிளாஸ் இருக்கா மாதாஜி? சாரி நாளைக்கு கிளாஸ் இல்ல, சண்டே கிளாஸ். மண்டே சாரி நாளைக்கு இல்ல, மண்டே நம்ம சாப்டர் 1 பார்க்கலாம், ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எப்படி இது பண்றதுன்னு தெரியலையே எனக்கு. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. சவுண்ட் இது கிளாஸ் முடியல. ஹலோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி, ஒரு சின்ன டவுட் இன்னைக்கு கிளாஸஸ்ல. சொல்லுங்க மாதாஜி. நீங்க சொன்னது எல்லாமே ஓகே தான். இப்ப நம்ம ஹிஸ்டாரிக்கலா படிச்சது ஃபுல்லா முகல் எம்பையர்ஸ், அதுக்கப்புறம் இந்த கிறிஸ்டானிட்டி பத்தி நிறைய அவங்க தான் இந்த உலகமே ஆண்ட மாதிரி, அவங்க தான் உலகம்னு சொல்றது எல்லாமே வந்துட்டு நாட் அக்செப்டபிள் தான். எல்லாமே வந்து இந்தியன்ஸ், இந்துக்கள் நம்ம மட்டும் இருந்தது. அவங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் கன்வர்ஷனே இருந்துச்சு, முஸ்லிம் கிறிஸ்டியன் அப்படின்ட்டு. இது வந்து முஸ்லிம் கிறிஸ்டியன்ஸே ஏத்துப்பாங்க. இப்ப நமக்கு ஒருத்தவங்க அகெயின்ஸ்டா வராங்கன்னா அவங்க உண்மையான முஸ்லீமாவோ உண்மையான கிறிஸ்டியனாவோ இருக்கவே முடியாது. அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் இதுல என்னன்னா, நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, ஷாஜஹான் வந்து மும்தாஜ்